So நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். ஹரே கிருஷ்ணா. ஸோ 13 சாப்டர்ல இருக்கும் அண்ட் 13 சாப்டர் நம்ம கண்டினியூ பண்ண போறோம். ஸோ அதுக்கு முன்னாடி லெட் ஸ்டார்ட் ஆஃப் வித் மங்களாச்சரண். ஹரே கிருஷ்ணா. அதுக்கு முன்னாடி 13 சாப்டரோட பேர் என்ன? Nature, the enjoyer and consciousness. Very nice. Thank you so much, Prabhu. Hare Krishna. Very nice, very nice. So happy. So மங்களாச்சரண் ஸ்டார்ட் பண்ணலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஹரே கிருஷ்ணா. ஓம் அஜ்ஞானத்திமிராந்தஸ்ய ஞானாஞ்சலாச்சலாக்கயா சக்ஷுருன்மிலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குருவே நமः. ஸ்ரீ சைத்தன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் ஏன பூதலே ஸ்வயம் ரூபா கதா மயா ததாதி ஸ்வபதாதிகம். हे कृष्ण करुणा सिंधु दीनबंधु जगत्पते गोपेश कांता राधा कांत नमस्तुते कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपासिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. श्री चैतन्य प्रभु नित्यानंदा श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा எல்லாரும் ஜாயின். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே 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 ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா ஹரே ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே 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 ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே ஹரே. ஹரே. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே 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 ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா எல்லாரும். சோ நம்ம 13 சாப்டர் நம்ம டைப் பண்றோம் இன்னைக்கு. சோ நேத்து நம்ம பார்த்தது வந்து ஃபர்ஸ்ட் 20 ஸ்லோகாஸ் இல்லையா? சோ ஒரு ரிவிஷன் எடுத்துலாம் என்ன பண்ணலாம் அப்படின்றத. சோ நம்ம இதுதான் பார்த்தோம். சோ நேச்சர் என்ஜாய் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நம்மளோட ராதா கோவிந்தா லெட்ஸ் பே ஆர் ஒபீசன்ஸ் சாப்டர் பேரு நேச்சர் என்ஜாயர் அண்ட் கான்ஷியஸ்னஸ், ரைட்? சோ இதுதான் நம்ம பார்த்தோம். இப்ப என்ன ஆகுதுன்னா ஆஸ் யூஷுவல் நம்ம 13 சாப்டர் எல்லா முக்கால்வாசி சாப்டர்ஸ் வந்து கேள்விகள்ல தான் ஸ்டார்ட் ஆகுது. சோ இந்த கேள்விகள் என்ன 6 கேள்விகள் அர்ஜுனர் கிருஷ்ணர் கிட்ட கேக்குறாங்க. இந்த 13 சாப்டர்ல என்ன அந்த 6 கேள்விகள்? கிருஷ்ணா. பிரகிருதி புருஷனா க்ஷேத்ர ஞானம் அண்ட் ஞேயம். 6 கேள்வி. Thank you so much Prabhu. Very nice, very nice. So impressed. So இந்த 6 கேள்விகள் அவர் கேக்குறாரு. சோ 13.1லயே 6 கேள்விகள் ஓபன் ஆகுது. 2ல இருந்து 7 வரைக்கும் கிருஷ்ணா வந்து 3வது and 4 அதாவது க்ஷேத்ரஜ்ஞா இத பத்தி அவர் சொல்றாரு. சோ ஒன்னொன்னா நம்ம வந்து நான் கேக்குறேன், நீங்க சொல்லுங்க. சோ பிரகிருதினா என்ன? இயற்கை. நன்றி. புருஷா பகவான் கிருஷ்ணர். இதுல இங்க சொல்லிருக்கிற புருஷா யார ரெஃபர் பண்றாரு? என்ஜாய் ஆஃப் நேச்சர் மாதாஜி. என்ஜாய் ஆஃப் நேச்சர். யார் ஒருத்தர் அந்த நேச்சரை என்ஜாய் பண்றாங்க அவங்க தான் புருஷா. பர்ஃபெக்ட். சோ புருஷா நீங்க சொல்றது கரெக்ட். ஒன்லி சுப்ரீம் புருஷா வந்து கிருஷ்ணர். பட் இங்க வந்து புருஷான்றது நம்மள குட்டி புருஷாவை மீன் பண்ணி அனுபவிக்கிறவர். இதோட லிங்க் என்னன்றது நம்ம பார்ப்போம். க்ஷேத்ரான்றது என்ன? பாடி பிளேஸ். பாடி. எஸ் பாடி. க்ஷேத்ரஜ்ஞா உடலை அறிபவன். அது ஜீவாத்மா. களத்தை அறிபவன். க்ஷேத்ரஜ்ஞா வந்து நம்ம உடல் அந்த சரீரத்தை பத்தி அறிந்தவன். சோ பாடி பத்தி அறிந்தவன் வந்து க்ஷேத்ரஜ்ஞா. ஞானம் இது ரொம்ப டஃப் சாப்டர். அறிவு 3ஆவதும் 4ஆவதும் தெரிஞ்சவன் ஞானி. அதுதான் ரெஃபர் 3 and 4ன்ற மாதிரி. அப்புறம் நேம் பொருள். ஆப்ஜெக்ட் ஆஃப் நாலேஜ். What is the object of knowledge? Perfect answer. Object of knowledge. எது மெய்ப்பொருள்னு தெரியாது. எது மெய்ப்பொருள்? அறியப்படும் பொருள்.
எது மெய்ப்பொருள்னு தெரிஞ்சுக்கிறது. ரொம்ப டெக்னிக்கலா போயிட்டீங்களே, ஆல்ரெடி டெக்னிக்கல் எனக்கு புரியல மாதிரி To know the God. God. யாரோ சொல்லிட்டாங்க, கொஸ்டின் பேப்பர் கிளிக் பண்ணிட்டாங்க. கிருஷ்ணா ரைட், பரமாத்மா டு பி மோர் ப்ரிசைஸ். ஹரே கிருஷ்ணா, தேங்க்யூ சோ மச். இங்க வந்து பரமாத்மா நிறைய இடத்துல ரெஃபரன்ஸ் இருக்கு, பட் இங்க வந்து டைரக்டா பரமாத்மா யாரு அப்படின்றத அவர் கிருஷ்ணர் டைரக்டா நமக்கு சொல்றாரு. சோ குயிக்கா நீங்க சொன்னதுதான் இந்த சமரி. ஸோ 3 and 4 வந்து 2 to 7 சொல்றாங்க. 8ல இருந்து 12வது வரைக்கும் வந்து ஆன்சர் வந்து 5வது, அதாவது நேயம்ன்றது ப்ராசஸ் ஆஃப் நாலேஜ் அண்ட் லிபரேஷன், அதை பத்தி சொல்றோம். 13ல இருந்து 19 என்னன்னா கிருஷ்ணா வந்து 6வது கேள்வி, நேயம் ஆப்ஜெக்ட் ஆஃப் நாலேஜ் பரமாத்மா, இத பத்தி சொல்றாரு. நம்ம ஃபர்ஸ்ட் பார்த்தது புருஷா பிரகிருதி, அதோட சொந்தம், அதோட யூனியன், அதோட ரிலேஷன்ஷிப் என்ன. இப்போ 7ல இருந்து 35 வந்து ஞான சக்ஷு, அந்த ஞானத்துல நம்ம பாக்குறதுக்கோசரம் கொடுக்கறதா, அதை நம்ம பார்க்க போறோம் இன்னைக்கு. நம்ம 1 to ABCD நேத்து பார்த்துட்டோம், ஈல இருந்து பார்க்க போறோம். பாக்குறதுக்கு முன்னாடி நான் வந்து இப்ப வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங் சாப்டர் இது, கரெக்ட் போர்ஷன். ஓகே 20 உங்ககிட்ட வந்து டைரக்டா கேட்க போறது இதெல்லாம் நம்ம பார்த்துட்டோம். சோ நான் ஸ்கிப் பண்ணிட்டு நேரா 20க்கு போறேன். சோ நம்ம வந்து பார்த்ததுல எனக்கு தெரிஞ்ச வேண்டியது ஒன்னே வந்தா, இப்ப வந்து நேச்சர் பிரகிருத்தின்னு சொல்றோம் இல்லையா, அப்புறம் புருஷான்னு சொல்றோம். இப்போ யாரு ரெஸ்பான்சிபிள்? நம்ம வந்து இப்போ வந்து அந்த 3 மோடு எல்லாம் 10 சொல்லுவோம், நம்ம பொசிஷனுக்கு நம்ம இப்படி இருக்கோம் அப்படின்றதுக்கு யாரு ரெஸ்பான்சிபிள், யார் பொறுப்பு? பிரகிருதியா இல்ல உயிர்வாழிகள், நம்முடைய உயிர்வாழிகள், நம்முடைய குணங்கள். ரொம்ப நல்ல பர்ஃபெக்ட். சோ இது வந்து நம்ம அந்த மினி புருஷா நம்ம தான் ரெஸ்பான்சிபிள். ஏன்னா பிரகிருதி வந்து அதோட வேலையை தான் செய்யறது. அதோட வேலை என்ன? ஓகே, உங்களுக்கு ஆசை, உங்களுக்கு ஆசைக்கு தகுந்த மாதிரி நான் உங்களுக்கு ஒரு சரீரத்தை கொடுக்குறேன். உங்க ஆசை மேட்ச் ஆறது மாதிரியும் உங்க கிரெடிட் மேட்ச் ஆறதுக்கும் ஒரு சரீரம் வரும். இது ஒன்லிதான் பிரகிருதியோட ஜாப். சோ நம்ம ஆசைப்படுறோம், அந்த ஆசைய சாங்ஷன் பண்றாரு. நம்மளுக்கு கிரெடிட் பேங்க்ல நம்மளுக்கு பைசா இருக்குன்னா அது பேங்க் பேலன்ஸ் மாதிரி அவர் சாங்ஷன் பண்றாரு. அந்த பேலன்ஸ வச்சு சாங்ஷன் பண்றதுதான் கிருஷ்ணர். அதோட விட்டுறாரு. ஆனா அத நடைமுறையில எடுத்துக்கோ அப்படின்னு சொல்றது வந்து பிரகிருதி கிட்ட அவர் ஹேண்ட் ஓவர் பண்றாரு டாஸ்க். பிரகிருதி என்ன பண்றது? ஓகே, கிருஷ்ணர் வந்து இவ்வளவு கிரெடிட்ஸ்ல இவ்வளவு சாங்ஷன் பண்ணிருக்காரு, சோ நம்ம வந்து இவ்வளவு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஓகே இவருக்கு வேணுமா, இங்க இருக்கிறவங்க எல்லாருமே டிவோட்டிஸ், இவங்களுக்கு எல்லாம் அழகா நம்ம பாடி கொடுக்கலாம், அந்த பாடியில கிருஷ்ணர் மூளை எல்லாம் வச்சிடலாம், அவங்களுக்கு என்ன சூட் ஆகுதோ அந்த மூட்ல நம்ம அவங்கள உருப்பட்டி வச்சுக்கலாம் அப்படின்னு அவர் செலக்ட் பண்ணுது. அதே மாதிரி நம்ம வீட்டு பக்கத்துல ரோட்ல இருக்கிற ஒரு நாய், ஓகே இவன் போன தடவை ரொம்ப மோசம், இப்படி பண்ணணும்னு நினைச்சான், அதனால இவனுக்கு நாய். அப்புறம் அங்க இருக்கிற கரடி என்னன்னா, எப்ப பாரும் போன ஜென்மத்துல தூங்கணும்னா, மனுஷ உலகத்துல நம்மளால தூங்குறது அவ்வளவு நம்ம பண்ண முடியாது. ஆனா அதுவே ஒரு வேற என்ன, இப்பதான் சொன்னேன், கரடியா இருந்தா ரொம்ப நல்லா அனுபவிச்சு தூக்கலாம். அதெல்லாம் வந்து சாங்ஷன் பண்றவர் தான் நம்ம பிரகிருதி, ரைட்? இதை சாங்ஷன் பண்றதும் இந்த 3 மோட்ஸ் இல்ல நம்மள அப்புறமா ஆட்டுறது. 14th சாப்டர்ல நம்ம அடுத்த சாப்டர் ரொம்ப என்னன்னா, இந்த மோட்ஸ் எப்படி நம்மளுக்கு வேலை செய்யுது, இயல்பா எப்படி இதோட கேம் ஆட போகுதுன்றத அதை சொல்ல போறாங்க. அதுக்கு முன்னாடி நம்மளுக்கு தெரிஞ்ச வரைக்கும் நம்ம வந்து இந்த 3 மோட்ஸ்ல ஆட்டி படைக்கிறோம். அது ஏன்னா நம்மளோட ஆசைகள் அந்த ஒரு பர்டிகுலர் மோடுக்கு மேட்ச் ஆகுது, அதனாலதான் நம்ம இப்படி பாக்குறோம். சோ இப்போ வந்து நம்ம என்ன ஆசைன்றத நம்ம பார்க்க போறோம். இப்போ போலாமா? 13.20ல வந்து இவர் வந்து பிரகிருதி, புருஷா அண்ட் அவங்களோட யூனியன், அதோட ரிலேஷன்ஷிப் என்ன அப்படின்னு சொல்றாரு. 13.20 யாராவது படிக்கிறீங்களா? 13.20 நான் வாசிக்கட்டும். வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. பிரகிருதிம். ஹரே கிருஷ்ணா. வாசிக்கட்டுமா மாதாஜி? வாசிச்சு இந்த இங்கிலீஷ் கூட படிச்சிருங்க. இங்கிலீஷ்மா? சரி, இது கண்ணு சரியா தெரியாது இந்த இதுல. மாதாஜி நான் படிக்கிறேன். ஹரே கிருஷ்ணா. Thank you. Material nature and the living entities should be understood to be beginningless. Their transformations and the modes of matter are products of material nature. Hare Krishna. So material nature என்றது நம்மளோட பிரகிருதி, பிரகிருதி நம்மளோட புருஷா, ஓகே, ஜீவாத்மா. இது ரெண்டுமே வந்து இதுக்கு வந்து முடிவு, ஐ மீன் ஸ்டார்டிங்ன்றது இல்ல, ரைட்? பிகினிங்ன்றது வந்து தமிழ்ல சொல்வீங்க ஸ்டார்டிங்க்கு
ஆரம்பம் தேங்க்யூ சோ மச். ஆரம்பம் பண்றது இல்ல, நம்ம வந்து அனலைஸ் பண்ண ஆரம்பிச்சு வச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் நம்ம எல்லாருமே பண்றது இது வந்து நம்மளோட பகவத்கீதால சோல் பத்தி ஒண்டி இல்ல, எல்லா விஷயத்துக்குமே பண்ணுவோம். இங்க இருக்கிற எல்லாருமே வந்து நிறைய பேருக்கு நம்மளுக்கு கோவிட் வந்திருக்கோம். ஃபர்ஸ்ட் டிஸ்கஷன் என்ன பண்ணுவோம்? நம்மளுக்கு எப்படி வந்துச்சு பண்றோமா இல்லையா? ஹானஸ்டா சொல்லுங்க. நாங்கெல்லாம் பண்ணோம். யாருக்கு வந்திருக்கோம், நம்ம 6 பேர் மீட் பண்ணோம்னா இந்த 6 பேர்ல யாருக்கு ஃபர்ஸ்ட் வந்திருக்கோம், அவங்களுக்கு எப்படி வந்திருக்கோம், அவங்க எப்படி நம்மளுக்கு கொடுத்தாங்க, என்னெல்லாம் பண்ணோம், இப்படிதான். கரெக்டா? அதே மாதிரி நம்மளோட ஆத்மா இந்த பூலோகத்துக்கு வந்துச்சு, ஃபர்ஸ்ட் கிருஷ்ணரோட இருந்துச்சு, அது பூலோகத்துக்கு வந்துச்சுன்னா எப்படி வந்துச்சு, ஃபர்ஸ்ட் எங்க இருந்தோம், எப்படி நம்ம இப்படி வந்தோம்ன்றதையே நம்ம அனலைஸ் பண்ணுவோம். ஆனா நம்மளுக்கு ஆரம்பம் பண்றது இல்ல. எப்படி நம்ம இங்க வந்தோம்ன்றது வந்து நம்மளுக்கு தெரியவே தெரியாது. அது பல வருடங்கள், பல கோடி ஜென்மங்களுக்கு முன்னாடி நடந்த ஒண்ணு. அது எப்படி ஆரம்பத்துல நம்ம எப்படி ஆசைப்பட்டோம், ஆனா ஏன்ன்றதுக்கு ஆன்சர் இருக்கு. ஏன்னா நம்ம வந்து கிருஷ்ணர் நீ நம்மளோட என்வி சொல்லுவான் இல்லையா, பொறாமை. நீ ஒண்டி அதிபதியா என்ஜாய் பண்ணலாமா, நானும் என்ஜாய் பண்ணலாம் அப்படின்னு. இது நிறைய தடவை ஆகும். நம்ம பசங்க எல்லாம் சின்னப்போ எல்லாருக்குமே இந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும். ஆமா, எனக்கு வந்து நானும் சமைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 2-3 வயசுல இருக்கச்சே நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம வந்து அந்த குட்டி குட்டி பொம்மைகள் மாதிரி அந்த பொம்மை செட் வாங்கி கொடுப்போம். குக்கிங் செட், டாய்ஸ், அந்த பொம்மை செட்டு குக்கிங் செட் வாங்கி கொடுத்து அதுல நம்ம எல்லாருமே பண்ணியிருக்கோம். அதேதான் கிருஷ்ணரும் பண்ணியிருக்காரு. உனக்கு ஒரு பொம்மை செட்டு, அந்த பொம்மை செட்டு வந்து இந்த மாதிரி இந்த எர்த் அப்படின்னு சொல்லி பண்றாரு. ஆனா அதுல என்ன வித்தியாசம்ன்றத நம்ம வந்து நேர்ல பாக்கலாம், அவர் எப்படி பரமாத்மாவா வராரு அப்படின்னு. அதுல இந்த ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் மோட்ஸ் ஆஃப் மேட்டர் எப்படி மெட்டீரியல் நேச்சர் அப்படின்னா, இப்பதான் நான் சொன்னேன், ரொம்ப தூங்கணும்னு ஒரு ஆசை இருந்துச்சுன்னா நம்மளோட சரீரம் மேக்சிமம் ஒரு 8 மணி நேரம் தூங்க முடியும். அதுக்கப்புறம் படுத்துக்க முடியும், தூங்க முடியாது. ஆனா நம்மளோட கரடி எடுத்தீங்கன்னா அது வந்து 6 மாசம் தூக்கத்திலேயே இருக்கும். மாதிரி ஒரு சரீரம் அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு பாடி இருந்தாதான் ரொம்ப என்ஜாய் பண்ண முடியும். நம்ம நினைக்கிறோம், அப்ப நான் வந்து சாப்பிட்டேன்னா நான் ரொம்ப என்ஜாய் பண்ணுவேன் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். பிரியாணி நான் என்ஜாய் பண்ற மாதிரி யாருமே என்ஜாய் பண்ண மாட்டாங்கன்னு. பட் அது உண்மை இல்லை. புலி, சிங்கம், அது அந்த மிருகங்கள் வந்து என்ஜாய் நம்மளுக்கு பல மடங்கு வந்து சாப்பிடுறதுல என்ஜாய் பண்ணுவோம். சோ சாப்பாடுதான் எனக்கு முக்கியம். நம்ம இங்கிலீஷ்ல கூட நம்ம சொல்லுவோம் இல்லையா, தமிழ்லயே சொல்லுவோம், நம்ம வந்து வாழக்கூடாது, ஆனா வாழறதுக்கோசரம் சாப்பிடுறோம். நம்ம சின்ன பத்துல இருந்து கேட்டுருக்கோம். அப்படி பண்றோம்னா நிறைய பேர் நம்ம வந்து நம்ம உயிர் வாழறதே சாப்பிடறதுக்கோசரம் தான். எனக்கு சிலர் தெரியும் இந்த மாதிரி, ஐயோ நான் இது சாப்பிடலன்னா நான் செத்தே போயிடுவேன்பா, டயபெட்டிஸ் இருக்கும், அவங்க சக்கரை சாப்பிடக்கூடாதுன்னு. ஆனாலும் நான் சாப்பிட்டாவது நான் ஆஸ்பத்திரியில போய் இன்சுலின் இன்ஜெக்ஷன் போட்டாவது இருப்பேனே தவிர நான் கொஞ்சம் கூட அந்த 1/2 ஸ்பூன் கூட குறைக்க மாட்டேன் அப்படின்னு சொல்றவங்க இருக்காங்க. நம்ம கிளாஸ்ல எல்லாம் ரொம்ப கண்ட்ரோல் வச்சுக்கோங்க, ஜென்ரலா. சோ இந்த டிரான்ஸ்ஃபார்மேஷன் வந்து நம்மளோட மோட், நம்மளோட எந்த பாவம், நம்மளோட ஆசைகளுக்கு தகுந்த மாதிரி ஸ்டென்சில்ஸ் ஒரு செட் ஆல்ரெடி தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது. ஒரு செட் அது எவ்வளோ இருக்கு, நம்ம கிருஷ்ணர் எத்தனை ஸ்பீசிஸ் கேட்டகரிஸ் கிரியேட் பண்ணிருக்காரு சொல்லுங்க. நம்ம ஆல்ரெடி படிச்சிருக்கோம். 84 lakhs. தேங்க்யூ சோ மச். ஹரே கிருஷ்ணா. 84 lakh ஸ்பீஷீஸ் வந்து அவர் கிரியேட் பண்ணதுல ஒரு ஸ்டென்சில், ஓகே இதுல இருக்கிற ஒண்ணு உனக்கு பர்ஃபெக்டா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பிரம்மா வந்து உங்களுக்கு ஷார்ட் லிஸ்ட் பண்ணிட்டு உங்களுக்கு ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி இப்போ எந்த ஷார்ட் லிஸ்ட் பண்றாங்களோ அதோட குணங்களும் நம்மளுக்கு வரும். எக்ஸாம்பிள், இப்போ நம்ம அன்பார்ச்சுனேட்லி பிறக்க போறது நம்ம எல்லாம் டிவோட்டீஸ் வச்சுக்கோங்க. எக்ஸாம்பிள்ல சொல்றேன், சிலர் வந்து இப்போ ஒரு நாயா பிறந்தா என்ன ஆகும், நாயோட குணங்கள் குலைக்கும், வாலாட்டம், கடிக்கும், அந்த புத்தி தான் இருக்கும். நாய்க்கு வந்து நம்ம மனுஷ புத்தி. ஏன் சொல்றேன்னா இதெல்லாம் நம்ம புத்திகளே அப்படின்னா அந்த புத்தி பிறக்கிறது தான் இயல்பான ஒண்ணு. சரிங்களா? இப்ப வந்து மனுஷங்களே நம்ம இப்படி பாக்குறோம், ஐயோ இவன் வந்து ஏன் இப்படி இருக்கான், சரியான நாய் மாதிரி பாஸ் கட்டுறான்னா அவன் ப்ரீவியஸ் ஜென்மத்துல அவன் வந்து நாயா தான் இருந்தான். சோ அதுதான் ஒரு எக்ஸாம்பிள். அதே மாதிரி கவுன்றோம் இல்லையா, கவுல இருந்து ஜென்மம் வர்றது வந்து மனுஷ ஜென்மம் அப்படின்னு சொல்றாங்க. So 13.21 Hare Krishna. Karya karana kartatve hetu prakriti uchyate purushah sukha dukkhanam bhoktirtve hetu uchyate. Hare Krishna. Padinga. Nature is said to be the cause of all material activities and effects, whereas the living
entity is the cause of the various sufferings and enjoyments in this world. Hare Krishna. So பிரகிருதின்றதுக்கு என்ன ஆக்சுவலா காஸ் எஃபெக்ட் ஒண்ணு நடக்கிறது, இயல்பா நடக்கிறது, அது அதனால என்ன ரியாக்ஷன்ன்றது ஒண்டிதான் பிரகிருதியோட சிச்சுவேஷன், ரைட்? இப்போ நம்ம பார்த்திருக்கோம் பிரகிருதின்றது வந்து இன்ஃபேக்ட் நம்ம இது எல்லாமே பிரகிருதின்றது ஒண்டி என்ன, பிரகிருதின்றதும் வந்து கிருஷ்ணரோட எக்ஸ்டர்னல் எனர்ஜின்றத நம்ம வந்து 7.5ல நம்ம பார்த்திருக்கோம். சோ கிளியரா என்ன சொல்றாரு, அது வந்து எக்ஸ்டர்னல் எனர்ஜின்னா என்ன, அவரோட அந்தரங்க ரைட், எக்ஸ்டர்னல் எனர்ஜி பைரங்க சக்தி இல்லைன்னா அப்பரா சக்தின்னு சொல்றதுதான் இந்த பிரகிருதின்றது. அவரோட இயல்பு அண்ட் அவரோட எனர்ஜினால நம்ம கிருஷ்ணரோட பவர் இருந்தாலும் அதை மீற முடியும். அதனால எல்லாமே நேச்சர்ன்றதை பொறுத்த வரைக்கும் என்னன்னா அது தானா இயல்பா உருவாருது. மழையே வருது அப்படின்னா அப்கோர்ஸ் நம்ம யக்னங்கள் பண்றதாலன்றது ஒண்ணு, பட் இயல்பா நடக்கிறது. இந்த பாடி வருது, ஓகே இந்த பாடி இது நீ இந்த பண்ண, இதுதான் நீ பண்ண காசு, அதோட எஃபெக்ட் என்ன, உனக்கு இந்த பாடி நீ இது பண்ண, அதனால உனக்கு இப்ப நம்ம ஒரு காஸ் எஃபெக்ட்னா காரியம், அந்த காரியத்தினால வர ஒரு ரிசல்ட், ரைட்டா? இப்போ நம்ம வந்து ஒரு சின்ன ரொம்ப ஆர்டினரி எக்ஸாம்பிள், நம்ம பால் எடுத்து ஃப்ரீசர்ல வச்சா அதோட எஃபெக்ட் என்ன ஆகுது, அது ஒரு ஐஸ்கிரீம் கட்டி ஆயிடுது, கரெக்டா? அதே மாதிரி ஒன்னொன்னுக்கும் ஒரு ரியாக்ஷன் ஆகுது. சோ நம்ம பண்ற இதை வச்சு நம்மளுக்கு ஒரு பாடி கிடைக்குது, நம்ம இப்ப பேசுறது. ஆனா நம்ம உயிரோடு இருக்கிற இந்த ஜீவாத்மா என்ன ஆகுது, அந்த வேரியஸ் சஃபரிங், அந்த சுக துக்கங்களுக்கு காரணமா இருக்கிறது யாரு, இந்த ஜீவாத்மா. அதுக்கு பிரகிருதி இல்லை. ஆனா நம்ம என்ன சொல்லுவோம், எனக்கு வந்து படைச்சது பாருங்க, ஒண்ணு ஆண்டவனை திட்டுவோம், இல்லைன்னா நம்ம இப்ப கொஞ்சம் அட்வான்ஸ்னால நம்ம ஆண்டவனை திட்டத்தை விட்டுட்டு நம்ம இந்த பிரகிருதியை திட்டுறோம். ஐயோ நான் பிறந்தப்பமே நான் என்ன பண்றது, எங்க அப்பாக்கு இந்த புத்தி இருக்கு அதனாலதான் எனக்கு இந்த புத்தி, சொல்றோமா இல்லையா? அப்ப மாதிரியே பிறந்திருக்க, நீ அம்மா மாதிரியே இருக்க, நம்ம திட்டுறோமா இல்லையா? எல்லாரும் குவைட்டா இருக்கீங்க, நீங்க எல்லாம் திட்டவே மாட்டீங்களா பசங்களை? கரெக்டுங்களா? சோ நம்மளும் என்ன சொல்லுவோம், என்னோட இயல்பு, நான் வந்து இந்த மாதிரி ஆயிட்டேன், எங்க அப்பாவுக்கு எப்பவுமே கோவம், அதனால நான் அப்கோர்ஸ் நான் இல்லைன்னு சொல்லல, அது ஒரு லெவலுக்கு இம்பாக்ட் இருக்கும், இல்லைன்னு நான் சொல்ல மாட்டேன். நம்ம என்ன ஸ்ருணுன்னு கிருஷ்ணர் கேட்கிறாரு, சின்னப்பத்துல இருந்து நம்ம என்ன கேட்கிறோமோ, என்ன நம்ம பாக்குறோமோ, எந்த இடத்துல நம்ம இருக்கோமோ, என்ன செயல்படுறோமோ அதுதான் நம்மளுக்கு கரெக்டா அமையும்ன்றது. ஆனா நம்மளுக்கு அதை விட ரொம்ப கஷ்டமானது என்னன்னா, இந்த காஸ் எஃபெக்டை விட வெளியில இருக்கிறது என்னன்னா, நம்ம வந்து நம்மளுக்கு வந்த அந்த பர்டிகுலர் லிவிங் என்டிட்டி வந்து அந்த சந்தோஷங்கள், அந்த இதெல்லாம் அவங்களோட சொந்த மோட்ஸ். நம்ம ஆல்ரெடி 18 டேஸ்ல மிருகாரியோட கதை பார்த்தோம். பரம்பரையா அவங்க வந்து குத்து உசுறு கொலை உசுறுல கொலை பண்றாங்க. மிருகாரியனா மிருகம், ஆரியனா உயிர்ன்றது அர்த்தம். அப்படி இருந்தாலும் எல்லாருக்கும் மிருகாரி ஸ்டோரி தெரியும்ல, யாருக்கு தெரியாதோ தெரியாதுன்னு நாட்டுல போடலாம். சோ அப்படி இருக்கிற மிருகாரி என்ன ஆறாரு, அப்படி இருக்கிறவர் கூட அவர் ஒரு செகண்ட்ல வந்து அவர் டோட்டலா மாறிடுறாரு, ரைட்? மாறி அவர் கம்ப்ளீட்லி டிவோட்டடா கிருஷ்ணர் கோசம் திரும்பிடுறாரு. இருக்கிறதுலயே தமஸ் குணத்துல இருக்கிறவர் சுத்த சத்துவத்துக்கு இந்த லெவலுக்கு செய்யப்படும் போது நம்ம எல்லாம் ஒண்ணுமே இல்லை. வீரேந்திரன் அவருக்கு தெரியாதா? ஓகே. சோ மிருகாரி என்றவர் வந்து காட்டுல வந்து இந்த மிருகங்கள் எல்லாம் அடிச்சு கொண்டு அவர் வந்து அதுலதான் பிசினஸ் பண்ணுவாரு. இப்போ வந்து கொலை பண்றது ஒரு பாவம் வச்சுக்கோங்க, ஆனா அதுல அவரோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, அவர் வந்து கொலை பண்றச்சே ஆஃப் தான் கொலை பண்ணுவாரு, பாதி உசுறு தான். சோ அந்த சைட் போறச்சே நாரதர் கேக்குறாரு, ஏன்பா கொலை பண்றதே அதுலயும் நீ வந்து இப்படி அராகுராயா கொலை பண்ணலாமா? அவர் சொல்றாரு, இந்த மாதிரி நான் அவருக்கு அது தப்புன்றது கூட தெரியாது. ஏன் நான் கொலை பண்றது வந்து தப்பா, எனக்கு தெரியாதே, ஏன் பண்ணக்கூடாது, ஏன்னா இப்படிதான் என்னோட தந்தை பண்ணாரு, என்னுடைய புத்தாத்தனும் பண்ணாரு அப்படின்னு. இது வந்து நம்ம சிரிக்கலாம், ஆனா நம்மளும் நிறைய பிராக்டிசஸ் வந்து நம்ம தாத்தா சொன்னாங்க, நம்ம பாட்டி சொன்னாங்க, பரம்பரையா பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பண்ணிருக்கோம். அது ஸ்பிரிச்சுவலா இருக்கலாம், நான் ஸ்பிரிச்சுவலா கூட இருக்கலாம். அதுதான் வந்து இவரும் தெரியாம பண்ணது. பட் அது தப்புன்னு தெரிஞ்ச நீ பண்ணாதனோடனே அவர் என்ன சொல்றாருன்னா, ஐயோ அப்பனா நான் எப்படி என்னுடைய பெண்டாட்டி என்னோட குடும்பத்தை எப்படி காப்பாத்துறேன் அப்படின்னு அவர் சொல்றாரு. நீ ஒன்றும் ஃபீல் பண்ணிக்காத, நீ வந்து மாறினா அந்த ஆண்டவனே பாத்துக்கிறாரு. உலகத்துல இருக்கிற யானையில இருந்து எறும்பு வரைக்கும் அந்த ஆண்டவன் எல்லாம் சப்ளை பண்றச்சே நீ ஒரு பெரிய விஷயம், நானே உனக்கு வழிகாட்டுறேன் அப்படின்னு சொல்லி நாரதர் சொல்றாரு. நாரதர் கொஞ்ச நாள் அப்புறம் வந்தப்போ இந்த மிருகாரி வந்து நொண்டிட்டு வர்றாரு. உங்களுக்கு கடைசியில நான் காட்டுறேன் அந்த பிக்சரு. சோ நொண்டிட்டு வர்றாரு. இவர் புரியலையே, இவர் இந்த மாதிரி நொண்டிட்டு வர்றாரு, நல்லா தானே இருந்தாருன்னு. அப்புறமா சொல்றாரு, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, வழியில வந்து எறும்பு இருக்கு, எங்க நடந்தா அது மெதிச்சிருவோமோ நான் நொண்டினேன்,
இந்த மிராரி ஃபர்ஸ்ட் இருந்த பிகாரி Bigari. தாமஸ், தேங்க்யூ, தாமஸ் இருக்கிறவர் அப்படியே அந்த எறும்பை கொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டு சுத்த சத்வம் ஸ்டேஜுக்கு போயிட்டாரு. சோ யார் வேணா எந்த ஸ்டேஜுக்கு வேணா நம்ம போலாம். ஆனா ஒரே ஒரு வித்தியாசம் என்னன்னா, டக்குன்னு ஒரு ஸ்டேஜ்ல இருந்து நம்ம டபுள் ப்ரொமோஷனே கஷ்டம் இல்லையா? அதனால கொஞ்சம் கொஞ்சமா ஃபெயில் ஆன ஸ்டூடெண்ட் டபுள் ப்ரொமோஷன் எடுக்கிறது கஷ்டம். ஸோ ஃபெயில் ஆன ஸ்டூடெண்ட் என்ன சொல்லுவோம், ஃபர்ஸ்ட் ரேங்க், ஃபர்ஸ்ட் கிளாஸ் ட்ரை பண்ணு, அப்புறம் டிஸ்டிங்ஷன் ட்ரை பண்ணு, கொஞ்சம் கொஞ்சமா ஏத்துற மாதிரி ஒரு இருந்து கொஞ்சம் கொஞ்சமா இயல்பா ஏத்திட்டு வரும். சரிங்களா? அதுதான் இந்த சொல்றேன். ஹரே கிருஷ்ணா. 13.22 புருஷः பிரகிருதிஸ்தூஹி புங்கே பிரகிருதி ஜான் குணான் காரணம் குண சங்கோஷான் சதசத்யோகி ஜன்மசு. ஹரே கிருஷ்ணா. The living entity in material nature thus follows the ways of life, enjoying the three modes of nature. This is due to his association with that material nature. Thus he meets with good and evil amongst various species. Thank you, Mataji. Species. Prema Mataji. Okay. So living நம்ம ஜீவாத்மா வந்து ஒரு பர்டிகுலர் லைஃப், நான் அதான் சொன்னேன், நாயா இருந்தா இப்படிதான் வாழும், ரைட்? இப்போ புலியா இருந்தா அப்படி, லயனா இருந்தா அப்படிதான் கிங் ஆஃப் த ஜங்கிள் மாதிரி வீரமா தான் பார்ப்போம். இதுவே பூனையா இருந்தா பயந்துட்டு தான் அது இருக்கும். சரிங்களா? அந்த 3 மோட்ஸ் ஆஃப் நேச்சர் என்ஜாய் பண்றதுக்கு என்ன சரீரம் இருக்கோ அதோட இயல்புக்கு தகுந்த மாதிரி தான் அது. பண்ணியா இருந்தா அந்த மாதிரி போயிட்டு அந்த இருக்கிற எல்லா அழுக்குதான் சாப்பிடும். ஐயோயோ நான் போன ஜென்மத்துல வந்து மனுஷனா இருந்தேன், நான் இதெல்லாம் சாப்பிட மாட்டேன், நான் ரொம்ப நைஸ் நாகரீகமா தான் இருப்பேன்னா இருக்காது. ஏன்னா எந்த சரீரம் வந்திருக்கோ அதுதான். இன்னைக்குதான் பேசிட்டு இருந்தோம், பாம்பா இருந்தா பாம்பை பாலூட்டி வளர்த்தாலும். ஆனா சிலர் வீட்டுல எல்லாம் பேசிட்டு இல்ல பாம்பை கூட ட்ரெயின் பண்ணலான்னு. எனக்கு அது தெரியாது, பாம்பை ட்ரெயின் பண்ணலாமான்னு. புளிய வேணா ட்ரெயின் பண்ணலாம், ஏன்னா அது மோட் ஆஃப் பேஷன். அதை வந்து இயற்கையா கொஞ்சம் நம்ம ட்ரெயின் பண்ணி வச்சுக்கலாம். புலியில இருந்து பூனையில வரைக்கும் எல்லாமே அதுல இருக்கும். ஆனா கவு அது வந்து மோட் ஆஃப் குட்னஸ். ஸோ அனிமல்ஸ்லயும் அந்த ஒரு கேட்டகரி இருக்கு. சரிங்களா? யாராவது உங்க வீட்டுல பாம்பு வளர்த்துட்டு இருக்கீங்களா இந்த குரூப்ல? இல்லையா? எஸ்ஸா நோ? இல்ல மாதாஜி, இல்ல யாருமே இல்லையா? பாம்புனாலே பயப்படுவோம், அதை எப்படி வளர்க்க முடியும்? நீங்க வேற அதெல்லாம் வளர்க்குறவங்களும் இருக்காங்க, நம்மளுக்கு தைரியம் இல்லைன்னு சொல்லுங்க. சோ என்ன பொறுத்த வரைக்கும், ஜென்ரலா சாஸ்திரத்தை பொறுத்த வரைக்கும் பாம்பு தேல் எல்லாம் வந்து நம்மளால ட்ரெயின் பண்ண முடியாது, ஆட்டோமேட்டிக்கா கொத்ததான் செய்யும். சோ அதுதான். சோ கொஞ்சம் கொஞ்சமா வந்து இந்த மோட்ஸ்ல இருக்கிறது வந்து நம்ம உடம்புக்கு தகுந்த மாதிரி அந்த மோட் எடுக்குது, ரைட்? இது வந்து எதனால இந்த பிரகிருத்தியோட கான்டாக்ட் வர வர இது வந்து, ஏன்னா இந்த மோட்ஸ் வந்து எப்படி, இப்ப ஒரு மோடு இருந்தா அது பர்மனன்ட் தானே. நான் இயற்கையிலேயே தமஸ்ல இருக்கேனே அப்படின்னா நம்ம மனுஷங்களுக்கு அது அப்ளிகபிள். ஆனா அனிமல்ஸ்க்கும் இருக்கு. ஆனா நம்மளுக்கு என்ன வித்தியாசம்னா, நம்ம அதே மோட்ல இருந்தா நம்ம அதுக்குதான் சொல்றோம், நம்ம அந்த அனிமலுக்கு அந்த ஜந்து மாதிரி ஆயிடும். நம்மளால மாத்திக்க முடியும்ன்றதால நம்மளுக்கு அதுதான் இங்கிலீஷ்ல 6th சென்ஸ்ன்னு சொல்லுவாங்க. என்னன்னா நம்மளுக்கு இருக்கிற இன்டெலிஜென்ஸ் இருக்கிறதுலயே பூமிக்கு வரதே பாவம். ஆனா அதுல வந்து பிக்கெஸ்ட் பிளெஸிங் இன் டிஸ்கைஸ்ன்னு சொன்னா நம்மளுக்கு வந்து இந்த ஹியூமன், நம்மளோட மனித பிறப்பு தான். ஏன்னா நம்மளால ஏன் அப்படின்ற கேள்வியை யோசிக்க முடியும். அதனால இந்த அசோசியேஷன் இருக்கிறதால வித் மெட்டீரியல் நேச்சர். ஒன் செகண்ட். ஹரே கிருஷ்ணா. சோ இந்த அசோசியேஷன் வித் மெட்டீரியல் நேச்சர் இருக்கிறதால நல்லது கெட்டது எல்லாத்தையும் நம்மளுக்கு தெரிய வருது, ரைட்? சோ அதனால நம்ம வந்து டோட்டலா அந்த அசோசியேஷனால நம்ம இன்ஃப்ளூயன்ஸ் ஆகும். சோ ஜஸ்ட் ஒன் செகண்ட். So அதுதான் சொல்றது, the entity in the material thus follows the way of life, enjoying the 3 mode. அந்த 3 மோட்ஸ்ல என்னெல்லாம் முடியுமோ, ஏன்னா இது பிரகிருத்தியோட அதான் ரிலேஷன்ஷிப் யூனியன் அதோட இருக்கிறதால இதுல பண்றச்சே நிறைய நல்ல செயல்களும் வரும், கெட்ட செயல்களும் வரும். எப்படி இப்போ நம்ம வந்து சொல்லுவோம், இயற்கையில நான் நல்லாதான் இருந்தேன், பிறக்கச்சே அவன் திருடனா பிறந்தானா, எல்லாம் பேசுறதுக்கு நல்லா இருக்கும். ஆனா திருடன் ஆகணும்னு யாராவது சொல்றாங்களா? 10 வேலைகள் இருக்கு, ரைட்? அப்ப 10 வேலைகளை விட்டு திருடு அப்படி இது ஒண்ணுதான். ஒரு திருடனுக்கும் ஒரு கதை இருக்கு. ஆனா அந்த மெட்டீரியல் நேச்சர் பார்த்த உடனே அது நல்லதா ஆகணுமா இல்ல கெட்டதா ஆகணுமான்றது வேரியஸ் ஒரு ஸ்பீசிஸ்லுமே இது அப்ளிகபிள். அது பார்த்துட்டு இயல்பா அது மாறும். சோ இதான் நான் சொன்ன அந்த 84 lakh ஸ்பீசிஸ் பீஜா அனாசி living entities follow the way of life according to the 3 modes.
அந்த 3 மோட், அதாவது அந்த 3 மோடனா நான் பாட்டுக்கு சொல்லிட்டு இருக்கேன். அந்த 3 மோட் என்ன சொல்லுங்க? சத்துவகுணம் Asatvam, Rajo, Tamas. ignorance. Satvam, Rajo, Tamas. இங்கிலீஷ். Thank you so much. அது இங்கிலீஷ் சான்ஸ்கிரிட் பெர்ஃபெக்ட். இங்கிலீஷ்ல என்ன சொல்லுங்க? Goodness, Mode of ignorance, mode of passion, passion. mode of ignorance. Goodness, passion, ignorance. Thank you so much. So desire to enjoy forges the bond between the Purusha and Prakriti. நம்ம என்ன பண்ணணும்? கிருஷ்ணரோட பாண்ட் வைக்கணும். கரெக்டா? அதை விட்டுட்டு நம்ம பிரகிருதியை பிடிச்சிக்கணும். ஏன்னா நான் என்ஜாய் பண்ணுவேன். கிருஷ்ணரை பண்ணா என்ஜாய் பண்ண மாட்டோமா? பண்ணுவோம். ஆனா அது நம்மளுக்கு தெரியாது. நம்ம இப்போதைக்கு நம்ம வந்து மினி புருஷா, ஆனா நான் வந்து பரம புருஷாவா நினைச்சுப்பேன். ஃபர்ஸ்ட் எனக்கே வந்து நினைப்பு ஜாஸ்தி. ஆனா அதுவும் நான் விட மாட்டேன். என்ன பண்ணுவேன்? நான் வந்து இந்த பிரகிருத்திய வந்து போய் கட்டி பிடிச்சிருப்பேன். என்ன ஆனாலும் இந்த பிரகிருத்திய விடுறதா இல்ல, அதை கட்டி பிடிச்சிட்டு, பிரகிருத்தியே நீ பைசா கொடுத்துருக்கியா, நான் கோயிலுக்கெல்லாம் யூஸ் பண்ண மாட்டேன். நான் வந்து இந்த பைசாவை வச்சுட்டு என்ன வேணா பண்ணுவேன். என்ன பண்ணுவேன்? சின்ன பசங்களுக்கு ஃபாதர் பைசா கொடுக்குற மாதிரி கிருஷ்ணர் கிராண்ட் பண்ணிடுறாரு. ஆனா அந்த பைசா வச்சுட்டு அவன் 2 இட்லி வேணா சாப்பிடலாம். அப்பா ரொம்ப சந்தோஷப்படுவாரு. அதே 2 அந்த பைசா வச்சுட்டு ஒரு ஐஸ்கிரீம், சாக்லேட், சாண்டிஃபைடு இல்ல, பட் ஓகே, நான் ஒன்னும் ஃபீல் பண்ண மாட்டேன். ஆனா அதே பைசா வச்சுட்டு சிகரெட்டும் வாங்கலாம். ரைட்? நிறைய பேர் வாதாடுவாங்க, கிருஷ்ணர் தான் என்ன இப்படி பண்ணாங்க, கிருஷ்ணர் இல்லைன்னா. சோ இப்போ அப்பா எல்லாம் பேரண்ட்ஸ் இங்க இருக்கீங்க, நீங்க எல்லாரும் வந்து ஒரு ஸ்டேஜ்ல பாக்கெட் பண்ணி பசங்களுக்கு கொடுத்துருக்கீங்க. இதுல உங்க பையனோ பொண்ணோ ஒரு சிகரெட் வாங்கி கொடுத்துட்டு எங்க அம்மா தான் பைசா கொடுத்தாங்க அப்படின்னு சொல்றதுல பொய் இல்ல. ஏன்னா அம்மா தான் கொடுத்தாங்க பைசா. பட் அந்த மோட்டிவ்ல தான் அப்பா பைசா கொடுத்துருக்காங்களா? நோ மேடம். இல்ல இல்லையா? இதுல 45 பேருல இருக்கீங்க. 45 பேர்ல நான் வந்து என் பசங்களுக்கு சிகரெட் வாங்கிக்கிறதுக்கு பைசா கொடுத்தேன்னு யாராவது ஒருத்தர் ஒருத்தர் கூட சொல்ல மாட்டாங்க. சொல்ல மாட்டீங்க இல்லையா? கரெக்டா? சோ நீங்க கொடுத்த பைசா எல்லாம் பர்ஃபெக்டா பசங்க யூஸ் பண்ணாங்கன்னு யாராவது சொல்ல முடியுமா? கேரண்டியா? ஏன் குழந்தை எனக்கு கேரண்டியா தெரியும் இப்படிதான் தப்பு பண்ணவே மாட்டான். அவனா பண்ணாட்டாலும் யாருக்காவது கொடுத்தா அவனும் அப்போ குடிச்சிருக்கலாம். ரைட்? நம்மளால சொல்லவும் முடியாது. ஏன்னா கிருஷ்ணர் வந்து பிராடா ஓகே அப்ரூவல் பண்றாரு. நம்மளும் அதே மாதிரி தான். ஆனா அவங்க போய் என்ன பண்றாங்க அதை நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ண மாட்டோம். ரைட்? அதுதான் புருஷாக்கும் பிரகிருதிக்கும் நம்ம நடக்கிற பாண்ட். கிருஷ்ணர் சொல்றாரு, நான் இங்க இருக்கேமா, நீ டைரக்டா இங்க வா. நோ நோ நோ, யூனோ சாண்ட்ன்றாரு கிருஷ்ணர். ஆனா நம்ம என்ன சொல்றோம்? காண்ட் பண்றோம். கரெக்டா? சோ வந்து என்ன ஞாபகம் வருதுன்னா, புருஷாவும் பிரகிருதியோம்னா இதுதான். டான்ஸ் ஆடிட்டே இருக்காராம். அப்புறம் வந்து நான் முன்னாடி வா, நீ ஒரு ஸ்டெப் முன்னாடி வந்தா நான் ஒரு ஸ்டெப் பின்னாடி போவேன். ஆனா நான் ஃப்ரண்ட்ல ஸ்டெப் போடவே மாட்டேன். ஃபர்ஸ்ட் நான் உன் கையையே பிடிக்க மாட்டேன் அப்படின்னு லெவலுக்கு நம்ம சொல்லிட்டு இருக்கோம். சோ அதுதான் நடக்குது. அசோசியேஷன் வித் மெட்டீரியல் நேச்சர் என்ன ஆகுது? இப்போ நம்ம மெட்டீரியல் நேச்சர் பிரகிருதியோட இவங்க யூனியன் நம்ம கலந்துட்டதால நல்லது கெட்டது எல்லாமே வருது. அந்த எல்லா ஸ்பீஷிஸ்லயும் இந்த நல்லது கெட்டதுன்ற 2 மோட்ஸும் வருது. ஆனா என்ன டிஃபரன்ஸ்? அனிமல் பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு வந்து டிட்டோரியேஷன்ன்றது இல்லை. அவங்க அப்படியே ஒரு நம்ம சொல்றோம் 8th ஸ்டாண்டர்ட் வரைக்கும் ஃபீல் பண்றது இல்லைன்னு. அதுதான் அனிமல் லைஃப். டக்குன்னு அடுத்த கிளாஸ் ப்ரொமோட் பண்ற மாதிரி ஒரு மிருகத்துல இருந்து அடுத்த மிருக ஸ்பீஷிஸ்க்கு போவாங்க. நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டோம். ஃபர்ஸ்ட் அக்வாட்டிக்ஸ், அப்புறம் பிளான்ட், அந்த மாதிரி வேரியஸ் ஸ்டேஜஸ், பேர்ட்ஸ், அதுக்கப்புறம் அனிமல்ஸ், அதுக்கப்புறம் ஹியூமன். ஆனா ஹியூமன் 9th ஸ்டாண்டர்ட் மாதிரி ஃபெயில் ஆகுமா? ஆகுற சான்ஸ் நிறைய இருக்கு. ஃபெயில் ஆனா நம்மளோட மெட்டீரியல் வேர்ல்ட்ல அதே லெவல்ல தான் இருக்கும். ஆனா அங்க வந்து டொயின் கீழையும் போயிடலாம். நிறைய கதைகள் கேட்டிருக்கோம். என்ன 7 ஜென்மத்துக்கு அடுத்த ஒரு தடவை ஹியூமன் லைஃப் வந்துட்டா மிருகம் லைஃப் போவே மாட்டோம். கேரண்டி. யார் கேரண்டி கொடுக்குறாங்கன்னு எனக்கு இது வரைக்கும் தெரியாது. ஆனா இந்த மாதிரி நிறைய பேசுறவங்க இருக்காங்க. அதெல்லாம் உண்மையே இல்லை. எப்ப வேணா எங்க வேணா போலாம். சரிங்களா? ஹரே கிருஷ்ணா. 13.23. Hare Krishna Mathaji. Hare Krishna. Yes Prabhu. மாதாஜி, ஆக்சுவலி நம்ம வந்து இறக்குறப்ப நம்ம என்ன திங்க் பண்றோமோ அந்த மாதிரி தானே பிறக்கிறோம். ஆமாம். எஸ் பிரபு. பட் வந்து நம்ம 84,000 ஸ்பீசஸ் இருக்கு. நம்ம வந்து ஜெனரல் 84 lakhs சாரி. இந்த நம்ம திங்கிங் வந்து மோஸ்ட்லி வந்து நம்ம அதாவது குட் இதுதானே நினைப்போம். லைக் வந்து இப்ப மங்கியாவோ அல்லது ஸ்னேக்கா அந்த மாதிரி நினைக்க மாட்டோம் இல்லையா? பர்ஃபெக்ட் பாயிண்ட் பிரபு. சோ உங்களையே நான் நம்மளே எக்ஸாம்பிளா எடுக்கலாம். ஓகேயா? இப்போ உங்களுக்கு ரொம்ப ஹரே கிருஷ்ணா மாதா சொல்லாதீங்க, ஜஸ்ட் ஃபார் அண்டர்ஸ்டாண்டிங் நான் சொல்றதால. நீங்க வந்து ரொம்ப ஆசையா நினைக்கிறது என்ன? ரொம்ப உங்களுக்கு ரொம்ப விருப்பப்படுற ஒரு ஐட்டம் என்னன்னு சொல்லுங்க.
சன், என்னோட சன், என்னோட பையன் நினைச்சு. உங்களோட பையன், கரெக்டா? சோ எந்த சிச்சுவேஷனையும் நீங்க உங்க பையனை மறக்க மாட்டீங்க. நான் வந்து நம்ம மத்தவங்க மறப்பாங்க நான் சொல்லல, ஒரு சின்ன எக்ஸாம்பிள். கரெக்டா இல்லையா? நீங்க சொல்றது கரெக்ட். கரெக்ட். சோ இப்போ வந்து இந்த மாதிரி குழந்தை மேல ரொம்ப பற்று இருக்கிறவங்க, நம்மளோட அஜாமில்லா பத்தி தெரியும் உங்களுக்கு. அவன் வந்து கடைசியில வந்து நம்ம யமதர்மராஜா வந்து வர்ற சிச்சுவேஷன்ல அவர் வந்து நாராயணான்னு சொல்லிட்டு அவர் பையன் பேர் தான் கொடுத்தாரு. சோ இது வந்து இதுலயே பசங்களை நினைக்கிறது, குழந்தைங்களை பசங்கன்னா நான் வந்து 2 பேரையும் சொல்றேன், பையன் பொண்ணு நினைக்கிறது ரொம்ப காமன். சோ நீங்க சொன்ன மாதிரி அந்த பையனோட லைஃப்ல மறுபடியும் பிறப்போமா, அதுதான் நீங்க சொல்றீங்க. கரெக்டா? இறக்கும் சமயத்தில் என்ன நினைக்கிறோமோ அங்க அப்படி பிறப்போம். கரெக்டுங்களா? சோ அந்த ஜென்மத்துக்கு நம்ம பிறப்போம். சோ கேரண்டியா நம்ம பசங்களோட பிறப்போம். கரெக்ட்? அது டவுட்டே இல்லை. ரைட்? பசங்களோட இன்வால்வ் ஆனா ரொம்ப அந்த பசங்க அசோசியேஷன்ல நம்ம பிறக்கிறோம். பட் என்னவா பிறப்போம்? நம்ம நல்லது பண்ணி அதே லெவல்ல இருந்தோம், கொஞ்சம் பண்ணியிருக்கோம், நம்ம அந்த புண்ணிய காரியங்கள் அதே லெவல்ல இருக்கும். நம்மளுக்கு மறுபடியும் ரிப்பீட் ஆகுதுன்னா அந்த பிள்ளையோட பையனாவோ பொண்ணாவோ பிறக்கலாம். கரெக்டா பிரபு? கரெக்ட். இப்போ நம்ம வந்து கெட்ட காரியங்கள் செஞ்சோம், கிருஷ்ணர் என்ன சொல்றாரு? ஓகே, காரியங்கள் செஞ்ச உனக்கு வந்து மனித உருவம் எடுக்க உனக்கு அருகதி இல்லைன்றாரு. ஆனா உன்னோட ஆசை என்னமா? உன்னோட ஆசை இறந்த சமயத்தில் நீ என்ன நினைக்கிறியோ நான் கிராண்டட் அப்படின்னு சொல்லிட்டாரு. சோ ஜடபரதர் அப்படிதான். ஓகே, உனக்கு கிராண்ட் பண்ணிட்டேன், நீ வந்து அதே மகனோட வீட்லயும் அதே ஃபேமிலியிலும் பிறக்கலாம், டவுட்டே இல்லை, அதே வீட்டுலதான் இருப்ப, அதுவும் நான் உனக்கு கிராண்ட் பண்ணிட்டேன். ஆனா உனக்கு இனஃப் கிரெடிட்ஸ் இல்ல, தப்பா எடுத்துக்காத. உனக்கு வந்து நான் வந்து ஹியூமன் பீயிங், அதாவது மனித உறவும் கொடுக்க உனக்கு லாய்க்கல, வீடு உன்னோட ஆசைப்படி கொடுப்பேன், அந்த ரிலேஷன்ஷிப் அந்த குழந்தைய வீட்டுல இருக்கணும்ன்ற ஆசையும் நிறைவேற்றுவேன். ஆனா என்ன நிறைவேற்றுவேன்? புனையாவும் நிறைவேற்றுவேன், பலியாவும் நிறைவேற்றுவேன். என்ன எதை வச்சு பூனை? எந்த லைட் உனக்கு இருக்கோ நான் உன்ன பூனையா ஆக்குறேன். சரி, பூனையா இருந்தாலும் பரவாயில்ல, நீ கொஞ்சம் பண்ணிருக்க ஏதோ கொஞ்சம், அதனால நீ பூனையா இருந்துட்டு அப்படியே அவன் காலில் சுத்தி சுத்தி வருவேன். ஆனா நீ ரொம்ப மோசமான ஆள்பா, நீ அந்த கூட லாய்க்கு இல்லைன்னா பலியா உட்காந்து அதே வீட்டுல மேல போய் தத்தன்னு சொல்லு, அதே பையன் உன்னை எட்டி கூட உதைப்பான். அந்த மாதிரி ஆகும் அப்படின்னு. பிரபு, இது பர்சனலா எடுத்துக்காதீங்க, இது ஜஸ்ட் ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொன்னேன். ஏன்னா நீங்க சொன்னது பர்ஃபெக்ட். இறக்கும் சமயத்தில் மன்மன அமாத் பக் பக்தோ, கரெக்ட். என்ன அதனால கிருஷ்ணன் சொல்றாரு, என்ன நினைக்கிறோம்ன்றது எப்ப பாருமே நீ வந்து நினைச்சுட்டே இரு. ரைட்? அந்த ஸ்லோகம் கூட நம்ம பார்த்தோம் இல்லையா? தஸ்மாத் சர்வேஷு காலேஷு மாம் அனுஸ்மர நித்யச மயி அர்ப்பிதா மனோ புத்தி மாமே வைஷ்யஸ்ய சஞ்சயः. சொல்யூஷனும் கொடுக்குறோம். தஸ்மாத் அண்ணா என்ன? தேர்ஃபோர். நம்ம எப்பவுமே பேசுறச்சே, இப்போ நீங்க பேசுறீங்க என்கிட்ட, ஃபர்ஸ்ட் என்ன சொல்லுவீங்க? மாதாஜி ஆக்சுவலா எனக்கு ஒரு டவுட் அப்படின்னு சொல்லுவீங்க. இப்ப நான் வந்து இல்ல பிரபு, ஆக்சுவலா என்ன நான் சொல்ல வந்தேன் அப்படிதான் நான் சொல்வேன். நான் என்ன சொல்ல வரேன்னா நான் சொன்னபடி அப்படின்னு நான் கண்டினியூ பண்ண மாட்டேன். அப்பனா நான் முன்னாடி ஏதோ சொல்லியிருக்கேன். சோ எதுக்கு சொல்றாருன்னா அவர் அதுதான் 2 சொல்றாரு. நீ வந்து இறக்கும் சமயத்தில் என்ன நினைக்கிறியோ அத மாதிரி நினைச்சேன்னா நீ வந்து என்கிட்ட அது என்ன நடக்கிறியோ அந்த மாதிரி ஆயிடுவ அப்படின்றாரு. அதை கண்டினியூ பண்றதுக்கு தான் அதுக்கு முன்னாடியும் என்ன சொல்றாரு? நீ வந்து எப்பவுமே என்னை பத்தி நினைச்சிட்டு நீ நினைச்சா என்ன வந்து கண்டடைவ அப்படின்னு. அதுதான் இதை கண்ட்ரோல் பண்றாரு. அதனால என்ன பண்ணும்? எப்பவுமே நீ வந்து என்னையே நினைச்சிட்டு பத்தியே நினைச்சு அனுஸ்மரன் யுத்தியச்ச மணி அர்ப்பித்தா மனோபுத்தி, உன்னோட மனசு புத்தி இன்டெலிஜென்ஸ் எல்லாமே என்னோட இதுல பிரார்த்தனையில வச்சேன்னா என்ன வந்து கண்டிப்பா கேரண்டி கொடுக்குறேன். அதனாலதான் தேர்ஃபோர் அந்த 2 பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கன்க்ளூட் பண்றாரு. சோ நீங்க சொல்றது கரெக்ட், அந்த ஒரு பாயிண்ட். பட் அதுக்கு முன்னாடி அதுக்கப்புறம் கிருஷ்ணா வந்து சமரைஸ் பண்ணிருக்காரு. புரிஞ்சுச்சு? அப்புறம் ஹரே கிருஷ்ணா மாதாஜி, தேங்க்யூ ஃபார் யுவர் கிளாரிபிகேஷன் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஆல்ரெடி இந்த கான்செப்ட் எனக்கு புரிஞ்சது. இப்போ நம்ம இந்த ஸ்பீசஸ் பத்தி சொன்னோம் இல்லைங்களா, இந்த 84 லேக் அதனால எனக்கு டவுட் ஜென்ரேட் ஆயிருக்கு. நான் இதை பத்தி எங்க ஃபேமிலியில எல்லாருக்குமே சர்க்குலேட் பண்ணிட்டேன். நம்ம இந்த மாதிரி நினைக்கிற மாதிரி தான் நம்ம நெக்ஸ்ட் இது வரேன்னு சொல்லிட்டு அந்த லெவல் 1 பண்றப்பவே நான் சொல்லிட்டேன். பட் இது ஒரு சில டவுட்ஸ் வந்து நம்மளுக்கு இருக்கனால அதை கிளியரிஃபை பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு. தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ சோ மச். ஹரே கிருஷ்ணா மேம். சாரி, ஐ ஜஸ்ட் இப்பதான் பார்த்தேன். I was listening you. So sorry, நான் ரியலைஸ் பண்ணல, நான் பார்த்தேன். No problem, no problem. So அதாவது பிரபுஜி கேட்ட டவுட்ஸ் கண்டிப்பா இந்த மாதிரி டவுட்ஸ் எல்லாம் நம்ம கிளாரிஃபை பண்ணிக்கணும். ஏன்னா சிலதெல்லாம் நமக்கு டவுட்ஸ் இருக்கும்போது அதை கிளியர் பண்ணிக்கிறதா அட்லீஸ்ட் நம்ம கான்ஃபிடென்ட்டா நம்ம வந்து எடுத்து படிக்கிறதுக்கு நமக்கு அது உதவியா இருக்கும் இல்லையா? தட் இஸ் ஆல்வேஸ் குட். ஸோ நாம் இறக்கும் தருவாயில் பிரயாண காலத்துல நாம் என்ன நினைக்கிறோமோ அதுவாக தான் நம்மளுடைய அவதாரமே நெக்ஸ்ட் ஜென்மம்.
சோ பகவான் கிட்ட போகணும்னு மனசு நினைச்சதுனாக்கா கண்டிப்பாக பகவான் கிட்ட போறோம். ஆனா பகவான் கிட்ட போகணும்னு நினைக்கக்கூடிய அந்த மனசு நம்ம இறக்கும் பொழுது வரணும்னா அதுக்கு நம்ம பயிற்சிகள் நிறைய இல்லையா பண்ணணும். சோ அபியாசம் பண்ணா ஒழிய நம்ம வந்து அந்த பகவானை நினைக்கக்கூடிய அந்த நினைப்பு நமக்கு வரவே வராது. அதனால எது ஆழ் மனசுல பதிஞ்சிருக்கோ அதுதான் நமக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா சங்கடமான சமயத்துல கூட டக்குன்னு வரும் நமக்கு. சோ அதனால வந்து எஸ் நீங்க என்ன டவுட் கேட்டீங்கன்னு எனக்கு தெரியாது. பட் ஐ வாஸ் ஆஃப் த வே. அப்படி அதெல்லாம் கேட்டுட்டு இருந்தேன் நானு. இங்க இருந்து கண்டினியூ பண்ண மேம். இது ஸ்டார்ட்டே பண்ண 13. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபு. ஹரே கிருஷ்ணா. Hare Krishna Mathaji. ஹரே கிருஷ்ணா. ஓகே 20 ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. நீங்க இதுக்கு போட்டிருக்கீங்களாமா? லைவ் போடலையா ராதிகம்மா? லைவ் வரல மேம். நான் பண்ணா என்ன ஆகுதுன்னா ரீடைரக்டிங் டு பின்னு வருது மேம். ஓ ஓகே சரி. நீங்க லைவ் போறதா இருந்தா போங்க. நீங்க மறுபடியும் பிக்கா ஒரு 20 இருந்து எடுக்கிறதா இருந்தா ஓகே. இல்லனா நான் வந்து ரெக்கார்டிங்லயே கண்டினியூ பண்ணி ஓகே ரெக்கார்டிங்ல இருந்துட்டோம். நீங்க அப்புறமா வேணா நம்ம அப்லோட் பண்ணிட்டோம். சரிங்களா? மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. ஓகே பிரசன்டேஷன் இருக்குல்ல மேம்? யூ ஆர் ஹேவிங். இருக்கு. நான் ஜஸ்ட் ஐ அம் ஓபனிங் இட் ஆக்சுவலி. ஷூர். மனாத்மாந்த ச பாரத போக்த மகேஸ்வரஹ. அதாவது பரமாத்மேதி சாப்பிய யுக்தோ தேஹேஸ்மின் புருஷ பரஹ. அதாவது பாத்தீங்கன்னாக்கா இந்த உடலில் பாத்தீங்கன்னாக்கா வேறு ஒருவரும் இருக்கிறார். அதாவது இந்த ஜீவாத்மாவோட கலந்து பாத்தீங்கன்னாக்கா இன்னொரு அதாவது பாத்தீங்கன்னாக்கா செகண்ட் ஓனர்ஷிப் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னாக்கா பகவான் அனைத்து உடல்களிலுமே இருக்கிறார் இல்லையா? இஸ் த செகண்ட் ஓனர் ஆஃப் ஆல் த living entities body இல்லையா? இந்த embodied இதுல. So the transcendental enjoyer, he is the transcendental enjoyer. எப்பொழுதுமே வந்து பாத்தீங்கன்னாக்கா அதாவது என்ஜாய் பண்றவரே அவர்தான், நம்ம எதுவுமே கிடையாது. இந்த சுகங்களை வந்து பாத்தீங்கன்னாக்கா ஆன்மீக சுகத்தை அனுபவிப்பவர் பாத்தீங்கன்னாக்கா உள்ளுக்குள்ள பகவான் தான், இந்த சுப்ரீம் ப்ரொப்ரேட்டர். அதாவது பாத்தீங்கன்னாக்கா எல்லாவற்றுக்குமே பரம உரிமையாளராக இருக்கக்கூடியவர், who exists as a overseer and permitter. அதாவது நம்மளை எப்பொழுதுமே பாத்தீங்கன்னாக்கா பார்த்துட்டே இருக்கார், சாட்சியாக உட்கார்ந்து இருக்கார். அதுக்கப்புறம் நமக்கு உள்ள இருந்துட்டு பாத்தீங்கன்னாக்கா அனுமதியும் வழங்கிண்டே இருக்கார். அண்ட் who is known as the super soul. அவரை தான் எப்பவுமே பாத்தீங்கன்னாக்கா நம்ம பரமாத்மா அப்படின்ட்டு அழைக்கின்றோம். சோ 2 பேர் இருக்காங்க இந்த உடலுக்கு. இந்த உடலை பற்றி அறிபவன் பாத்தீங்கன்னாக்கா கஷேத்ரஜன். ஆனா அனைத்து உடல்களை பற்றி அறியக்கூடிய செகண்ட் பர்சன் யாருன்னாக்கா the super soul. சோ அவரும் பாத்தீங்கன்னாக்கா இந்த ஹிருதயத்துலதான் உட்கார்ந்திருக்கார் அப்படிங்கறத வந்து நமக்கு தெரியும். So yes, 24th ஸ்லோகம் மாதாஜி உங்ககிட்ட இருந்தா நீங்க வாசிங்க. ஓகே மாதாஜி. ய ஏவம் வேத்தி புருஷம் பிரகிருதிம் ச குணைசஹ சர்வதா வர்த்தமானோபி சபூயோ விஜாயதே. எஸ், யார் ஒருவர் இந்த தத்துவத்தை வந்து புரிந்து கொள்கிறாரோ, அதாவது பாத்தீங்கன்னாக்கா இந்த பௌதீக இயற்கையினுடைய பண்புகள் என்ன, இந்த உயிர் வாழிக்கும் இந்த பௌதீக இயற்கைக்கும் அதோடு இந்த 3 குணங்களுக்கும் இருக்கக்கூடிய அந்த தொடர்பு என்ன. சோ அதனால சத்துவத்தில் இருக்கும் பொழுது அவர்கள் நெக்ஸ்ட் சுத்த சத்துவம் அல்லது பிரம்ம நிலை அடைந்து விடுதலை அடையக்கூடிய மார்க்கம் கிடைக்கின்றது. ரஜோகுணமாக இருந்தால் மீண்டும் திரும்பி இந்த புவி வாழ்க்கையிலே பிறக்கக்கூடிய அந்த பாக்கியத்தை பெறுகிறார்கள். தாம்சிக் நேச்சரா இருந்தாக்கா இந்த உலகத்துல அனிமலாகவோ இல்லைன்னா கீழ் உலகங்களுக்கோ கூட பாத்தீங்கன்னாக்கா அவர்களுடைய கர்மங்களுக்கு ஏற்றவாறு பகவான் நிரந்தரமாகவே தள்ளுகின்றேன் என்று கூட முன்னாடி இந்த சாப்டர்ஸ்ல சொல்லியிருக்கார். சோ இப்படிப்பட்ட ஒரு ஞானத்தை வந்து புரிந்து கொண்டவர்கள் அவர்கள் செய்யக்கூடியது எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா அவர்களுக்கு ஒருத்தருக்கு நம்ம இது இன்னதான் நடக்கும் அப்படிங்கறத வந்து நம்ம தெரிந்து கொண்டோம் என்றால் அதை நாம அது ஒரு நமக்கு சங்கடமான ஒரு சூழ்நிலையாக சுஷ்மா 1 நிமிஷமா சங்கடமான ஒரு சூழ்நிலையா இருந்தாலும் சோ அவர் வந்து பாத்தீங்கன்னாக்கா அதை அந்த நிலையில கூட பாத்தீங்கன்னாக்கா அவர் அதிலிருந்து வந்து விடுதலை
அடையணும்னு தான் நினைப்பார், அவரை அந்த சங்கடத்தை தவிர்ப்பதற்காக தவறு இழைக்க மாட்டார். சோ அதனால பாவத்தை செய்யாம இருக்கிறதுக்கு என்ன வழி அப்படிங்கறதான் அவங்க தேடிக்கொள்வார்கள். சோ பலன்களை எல்லாம் பகவானுக்கு அர்ப்பணிப்பார்கள், தன்னுடைய கடமையால் செய்வதை எல்லாம். அதே மாதிரி பாவங்களை எல்லாம் தவிர்ப்பார்கள். சோ இப்படிப்பட்ட அந்த 2 எருமைகளை பாத்தீங்கன்னாக்கா அவர் அந்த அக்கவுண்ட் பேலன்ஸ் கிளியர் பண்ணும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா அப்படிப்பட்டவர் பகவானுடைய திருவடிகளை சேர்கிறார். மீண்டும் இந்த புவி வாழ்க்கையில பாத்தீங்கன்னாக்கா அவர் பிறவி எடுப்பதே இல்லை. ரிகார்ட்லெஸ் ஆஃப் ஹிஸ் பிரசன்ட் பொசிஷன், அதாவது அவனுடைய நிலை எவ்வாறு இருந்தாலும், இப்பொழுது தற்போதைய நிலை எந்த நிலை இருந்தாலுமே அவன் பாத்தீங்கன்னாக்கா தற்போதைய நிலை எவ்வாறு இருந்தாலும் அவன் மீண்டும் இந்த பௌதிக உலகத்துல பிறவி எடுப்பது கிடையாது. சோ இங்க பாத்தீங்கன்னா ரிசல்ட் ஆஃப் நோயிங் த பிலாசபி, அதாவது பாத்தீங்கன்னாக்கா நம்ம லிபரேஷன் தத்துவத்தை பற்றி, அதாவது நாம விடுதலை அடையக்கூடிய அந்த மார்க்கத்தை பற்றி புரிந்து கொள்வதுதான் இந்த 20 இருந்து 23வது ஸ்லோகம் வரைக்குமே சொல்லப்படுகின்றது. சோ ஒன் who understand the philosophy concerning the material nature, ஒருவர் பௌதீக இயற்கையினுடைய அதனுடைய தாத்பரியத்தை பற்றி புரிந்து கொண்டவர்கள் பாத்தீங்கன்னாக்கா sure to attain the liberation. ஏனென்றால் மீண்டும் இந்த பௌதிக இயற்கைக்கு வரக்கூடாது அப்படிங்கிற அந்த மனசுல பாத்தீங்கன்னாக்கா ஆழமான ஒரு இது படியும் அவர்களுக்கு. சோ எதுதான் நம்மள இந்த கட்டுண்ட உலகில திருப்பி இன்னொரு உடலை எதற்கு நாம வழங்குகிறது, நாம எத்தகைய செயல் செய்வதால் நாம வேறு ஒரு உடலை தரிக்கின்றோம் இந்த புவி வாழ்க்கையில் அப்படிங்கிற அந்த ஞானத்தை பாத்தீங்கன்னாக்கா அந்த உயிர் வாழி புரிந்து கொள்கின்றான். அப்படி புரிந்து கொண்ட அவன் மேலும் இன்னொரு உடலை தரிப்பதற்கு அவன் தயாராவது கிடையாது. அதற்கேற்றவாறு அவனுடைய கர்மங்களை அவன் பாத்தீங்கன்னாக்கா அமைத்து கொள்கின்றான். அவன் செய்யக்கூடிய செயல்கள் எல்லாமே ஆராய்ந்து இந்த செயல் புரிந்தால் நாம கட்டுண்டவர்கள் ஆகின்றோமா என்ற அந்த ஆலோசனையோடு தான் அவனுடைய செயல்பாடுகள் இருக்கும். சோ அனைத்தையுமே பகவானுக்கு சமர்ப்பிக்கக்கூடிய அந்த பக்குவ நிலைக்கு அவன் தள்ளப்படுகின்றான். சோ இன்டராக்ஷன் ஆஃப் த மோட், அதாவது உண்மையிலே பாத்தீங்கன்னாக்கா இந்த பௌதிக உலகத்துல ஒருவன் எத்தகைய கர்மம் செய்கின்றானோ அதற்கு மூல காரணம் இந்த குணங்களே நிற்கின்றது. சோ இந்த இன்டராக்ஷன் ஆஃப் த மோட்ஸ், அதாவது சத்வம், ரஜஸ் மற்றும் தமஸ், இந்த 3 குணங்களால தான் பாத்தீங்கன்னாக்கா நாம ஒரு விதமான செயல்பாடு, ஒரு விதமான கர்மத்தை நாம செய்வதற்கு பாத்தீங்கன்னாக்கா நம்மள நாம தயார்படுத்தி கொள்கின்றோம். சோ அந்த 3 குணங்களுக்கு அப்பாற்பட்டு செல்லக்கூடிய அந்த மனப்பக்குவத்தை அந்த உயிர் வாழி கண்டிப்பாக அபிவிருத்தி செய்து கொள்கின்றான். So knowledge of truly understanding the relationship between soul, super soul, result is a liberation to return to the அதாவது ஒருவன் இந்த ஆத்மாவுக்கும் பரமாத்மாவுக்கும் இருக்கக்கூடிய சம்பந்தத்தை பற்றி புரிந்து கொண்டால், அந்த ஞானத்தை புரிந்து கொண்டால் கண்டிப்பாக அவர்கள் இந்த கட்டுண்ட உலகத்திலிருந்து பாத்தீங்கன்னாக்கா விடுதலைக்கான மார்க்கத்திற்கு செல்கிறார்கள். மேலே எங்கே சென்றால் மீண்டும் இங்கே திரும்பி வரமாட்டோமோ அந்த உலகை நாடி பாத்தீங்கன்னாக்கா அவர்களுடைய செயல்பாடுகள் எல்லாம் நடைபெறும். வாட் இஸ் த பர்பஸ் ஆஃப் நாலேஜ், அதாவது ஞானத்தை புரிந்து கொள்வதால் என்ன பயன், அதனுடைய உபயோகம் என்ன அப்படிங்கிறது பாத்தீங்கன்னாக்கா டு அண்டர்ஸ்டாண்ட் how the living entity has fallen into the material world in the precarious condition. அதாவது பாத்தீங்கன்னாக்கா நாம பாத்தீங்கன்னாக்கா இந்த ஞானத்தை புரிந்து கொள்ளும் பொழுது மேலும் இதே மாதிரி இன்னொரு தடவை நாம் இந்த உலகத்துக்கு வரணுமா அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் நம்ம கண்டிப்பா வரும் இல்லையா. இந்த உலகமே ஒரு துக்காலயம், இது ஒரு அசாஸ்வதமான நிலை. சோ இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலையை விட நாளைக்கு ஒரு நிலை இன்னைக்கு நிலையே பெட்டர்ன்னு சொல்லுவோம். நம்ம நாளையுடைய நிலை எப்படி இருக்கும் நம்மளால கண்டிப்பாக எவாலுவேஷன் செய்யவே முடியாது. சோ டுடே இஸ் பெட்டர் than tomorrow always. அதாவது நேற்றைக்கு விட இன்னைக்கு நல்லது, இன்னைய விட நாளை விட இன்னைக்கு நல்லதுன்னு சொல்லுவோம் நம்ம எப்பவுமே. இந்த ஓல்டர் ஜெனரேஷன் ஆர் பெட்டர் than the அப்கமிங் ஜெனரேஷன்ஸ். அந்த மாதிரி இருக்கு இப்போ இருக்கக்கூடிய பிரபஞ்சனுடைய அதாவது நடைமுறையே பாத்தீங்கன்னாக்கா போக போக பாத்தீங்கன்னாக்கா இட் இஸ் நாட் இன் எ குட் ஃபேஸ்ன்ற மாதிரி தான் சொல்லிக்க. பிரபுபாதர் கூட பாத்தீங்கன்னாக்கா 10,000 years கழிச்சு பார்த்தா இன்னும் இங்க பாத்தீங்கன்னாக்கா ரொம்பவுமே பாத்தீங்கன்னாக்கா ஸ்பிரிச்சுவாலிட்டியே இருக்குமான்றதெல்லாம் ப்ரெடிக்ட் பண்ணி போயிருக்காரு அவர் சோ நம்மளுடைய அப்கமிங் ஜெனரேஷன்ஸ்க்கு எல்லாமே, அதாவது நம்மளுடைய
பிள்ளைகள் அவர்களுடைய பிள்ளைகளுக்கு எல்லாமே எவ்வளவு நம்மளால முடியுமோ இந்த ஸ்பிரிச்சுவல் இது வந்து பாத்தீங்கன்னாக்கா அவர்களுக்கு எல்லாம் சொல்லிக் கொடுக்க வேண்டிய கடமை நமக்கு இருக்கின்றது. சோ ஒரு உயிர் வாழி இந்த லோகத்துல பாத்தீங்கன்னாக்கா நாம தவறி விழுகின்றோம் அப்படின்னாக்கா கண்டிப்பாக நம்மளுடைய கர்மங்களினால் தான் நம்ம வருகின்றோம் என்பதை புரிந்து கொள்வான். சோ நாம் எப்படிப்பட்ட கர்மங்கள் செய்தால் இங்கே வருவோம், எப்படிப்பட்ட கர்மங்கள் செய்தால் இங்கே வரமாட்டோம் அப்படிங்கிற அந்த பிரவிற்த்தி நிவிற்த்தி இதை ரெண்டுத்தையுமே வந்து பாத்தீங்கன்னாக்கா அவனால அனலைஸ் பண்ணும் பொழுது கண்டிப்பாக அவனுடைய காரியங்கள் எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா இந்த பிரபஞ்சத்திற்கு வரக்கூடாத அந்த நிலைக்கான ஞானத்தை அவன் பெற்றிருப்பான். சோ ஹவு டு அண்டர்ஸ்டாண்ட் அவர் பொசிஷன், சோ எவ்வாறு நாம நம்மளுடைய நிலையை உணர்ந்து கொள்வது. எஸ் 25th ஸ்லோகம் பாசிங்க மாதாஜி. 26 மாதாஜி. 25th 5th 6th 5. ஓகே. ते ध्यानेनात्मनि पश्यन्ति केचिदात्मनमात्मना अन्ये साङ्ख्येन योगेन कर्मयोगेन च परे. எஸ் ஞானம், கர்மம், அதுக்கப்புறம் பக்தி, 3 நிலைகள். ஞானத்துல நாம தொடங்கினாலும் அதை வந்து பாத்தீங்கன்னாக்கா இறுதியில வந்து பக்தியில போய் முடியணும். அதே மாதிரி பாத்தீங்கன்னாக்கா கர்மத்திலே நம்மளுடைய செயல்பாடுகள் செய்தாலும் அதே மாதிரி பாத்தீங்கன்னாக்கா பக்தியில தான் போய் முடியணும். பக்தி யோகம் டைரக்டாவே நாம வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த பக்தி செய்யக்கூடிய அந்த நவவித பக்திஸ்ல ஒரு வகையான பக்தி ஏதாவது ஒண்ணு ஸ்ரவணம், கீர்த்தனம், ஸ்மரணம் ஏதோ ஒண்ணு நாம வந்து கண்டிப்பாக செய்கின்றோம். The super soul is pursued by some by, அதாவது பாத்தீங்கன்னா சில பேர் பாத்தீங்கன்னாக்கா தியானத்தினால் வந்து பாத்தீங்கன்னாக்கா பகவானை பாத்தீங்கன்னாக்கா புரிந்து கொள்ள முயற்சி செய்கிறார்கள். அண்ட் சம் பை த்ரூ தி கல்டிவேஷன் ஆஃப் நாலேஜ், சில பேர் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஞானத்தை விருத்தி செய்து கொள்வதால் வந்து பகவானை வந்து புரிந்து கொள்ள அவர்களும் அந்த நிலையில் முன்னேறி செல்கிறார்கள். அண்ட் அதர்ஸ் ஒர்க்கிங் த்ரூ வித்தவுட் ஃப்ரூட்டிவ் டிசையர், சில பேர் பாத்தீங்கன்னாக்கா நிஷ்காம கர்ம யோகத்தில் பாத்தீங்கன்னாக்கா தங்களுடைய செயல்பாடுகள்ல வந்து பகவானை புரிந்து கொள்ளக்கூடிய அந்த மார்க்கத்திற்கு செல்கிறார்கள். ஸோ எஸ் இங்க பாத்தீங்கன்னாக்கா அண்டர்ஸ்டாண்டிங் God explained 2 classes of conditioned soul. இரு வகையான கட்டுண்ட ஆத்மாக்கள். ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னாக்கா faithful in spiritual life, ஒருத்தர் பாத்தீங்கன்னாக்கா இந்த ஆன்மீக வாழ்க்கையில வந்து நம்பிக்கை உள்ளவர். சோ இன்னொருத்தர் பாத்தீங்கன்னாக்கா அது குவைட் ஆப்போசிட், அதாவது பாத்தீங்கன்னாக்கா கடவுள் என்பவரே கிடையாது, நாத்திகவாதிகள். சோ அதாவது பாத்தீங்கன்னா பியாண்ட் த சென்ஸ் ஆஃப் ஸ்பிரிச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங் அவர்கள் ஏத்திஸ்ட். அண்ட் இட் ஆல்சோ includes those who establish the doctrine of Moinism. அதாவது பாத்தீங்கன்னாக்கா அதிக நீங்க மொயினிசம் வேணா அப்புறமா ஒரு வாட்டி சொல்லுங்க. சோ தட் இஸ் தியானம். தியான் என்பது பாத்தீங்கன்னாக்கா இந்த ஸ்பிரிச்சுவல். சோ சம் பர்சீவ் த சூப்பர் சோல் த்ரூ மெடிடேஷன், 4 கைகளுடைய பரமாத்மா மீது தன்னுடைய மனதை நிலை நிறுத்தி தியான பயிற்சிகள் மீது சொல்றது. அப்புறம் வந்து சாங்கிய யோகம் பாத்தீங்கன்னாக்கா ஞானத்தை விருதி செய்து கொள்வதால், அதாவது இந்த உடல் ஆத்மா பற்றி தெரிந்து கொண்டு ஆன்மானுடைய இயல்புகள் என்ன, சோ அதனுடைய பிறவி எப்படி இருக்கும், அதனுடைய கேரக்டரிஸ்டிக்ஸ், அதனுடைய சைஸ் இதெல்லாம் தெரிந்து கொள்வது. 3வது கர்ம யோகம் பாத்தீங்கன்னாக்கா ஒர்க்கிங் த்ரூ வித்தவுட் த ஃப்ரூட்டிவ், அதாவது பலன் நோக்கு செயல்களில் ஈடுபடாமல் அனைத்தையுமே பகவானுக்கு அர்ப்பணிக்கக்கூடிய இந்த நிலையில செயல்படக்கூடியவர்கள். So devotees of the Lord are best situated in spiritual understanding because they know that beyond the material nature of the spiritual world, the supreme personality of Godhead who expands as Paramatma. So ஆனால் பக்தர்கள் எப்படின்னாக்கா பகவானை பற்றி அவர்களுக்கு நன்றாக தெரியும், மேல் உலகங்களை பற்றி அவர்களுக்கு நன்றாக தெரியும், அங்கே பகவானுடைய விரிவங்கங்களை பற்றியும் அவர்களுக்கு எல்லாம் தெரியும். எங்கே சென்றால் மீண்டும் இந்த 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 துக்காலயத்திற்கு திரும்பி வரமாட்டோமோ அந்த இடத்தையும் பாத்தீங்கன்னா அந்த பரமத்தலத்தை பற்றியும் அவர்களுக்கு தெரியும். எஸ் 26 வாசிங்க மாதாஜி. Hare Krishna ma'am. Monism ana monism ana where there is no they don't சூன்யமா monism ana duality பத்தி அவங்களுக்கு பிலீஃபே இல்ல மேம். they believe in only one thing, எல்லாமே மேட்டர். ஓகே தட் இஸ் அந்த மாதிரி they believe only one concept, they won't believe there are two things existing. இப்போ நம்ம எல்லாம் it's not duality but dualism ana we believe that we are the matter இருக்கு, yes spirit is also there, ரெண்டு இருக்கு இல்லையா. அதாவது நம்ம வந்து மேட்டர் பவர் நம்ம எல்லாம் வந்து நம்ம இன் பிட்வீன் அந்தரங்க சக்தியில வருவோம், அட் த சேம் டைம் ததா சக்தியில வருவோம். பட் அவங்க என்னன்னா ரெண்டு கான்செப்ட் they don't believe, they all believe மேட்டர் தான். இந்த பூமியில பிறந்தோம் அப்புறம் அழிஞ்சிட்டோம், ஜஸ்ட் ஒரே ஒரு கான்செப்ட் தான் they believe. சுப்ரீம் காட் இருக்கு, பவர் இருக்கு, அந்த மாதிரி ரெண்டு பிலீஃப் இல்லைன்னா ஒரே ஒரு சுப்ரீம் காட் எக்ஸிஸ்ட், ஏதாவது ஒரே ஒரு பிலீஃப் தான் அவங்களுக்கு இருக்கும், ரெண்டுமே இருக்காது. அதுதான். ஓகே ஹரே கிருஷ்ணா. எஸ் ஹரே கிருஷ்ணா.
अन्ये त्वेवमजानन्द हित्वाण्येभ्य उपासते ते विचादितरन्त्येव मृत्युं श्रुतिपरायणः. Yes. Again, there are those who, although not conversant in spiritual knowledge, begin to worship Supreme Person upon hearing about him from others. சில பேர் பாத்தீங்கன்னாக்கா பக்தியில தங்களை ஈடுபடுத்திக் கொள்வார்கள். சில பேர் பாத்தீங்கன்னாக்கா அதாவது கேட்ட பிறகு சிரவணமாக, அதாவது பாத்தீங்கன்னாக்கா பகவானை பற்றி கேட்ட பிறகு அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா வழிபாட்டு முறைகளை தொடங்குவார்கள். இப்ப நாம எல்லாம் கூட பாத்தீங்கன்னாக்கா பகவத்கீதை கேட்ட பிறகு, அதுக்கு முன்னாடி கூட நம்ம வழிபாடு பண்ணிட்டு தான் இருந்தோம். ஆனா இப்ப எப்படி வழிபாடு பண்ணணும் அப்படிலாம் தெரிஞ்சுட்டு பண்ணக்கூடிய அந்த பக்குவத்திற்கு வந்திருக்கும் இல்லையா? சோ போக்கஸ்டா பண்றது எப்படி? சோ பக்தினா எஸ் இப்படி நமஸ்காரம் பண்ணிட்டு போகணும், மனசுக்குள்ள தூய்மையா இருக்கும். ஆனா அதற்காக போக்கஸ்டா நம்ம வந்து டைம் ஒதுக்கி நம்ம செய்ய மாட்டோம். எஸ் பக்தி உண்டு, ஆனா அதுக்காக இப்ப நம்ம டைம் ஒதுக்கி நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்கா மனதுல நிலை நிறுத்தி நம்ம வந்து பக்தி செய்கின்றோம். சோ அதுதான் முன்னாடி இருந்ததுக்கும் இப்ப இருக்கக்கூடிய வித்தியாசம். நம்ம வந்து சோ பிறரிடம் இருந்து கேட்ட பிறகு பாத்தீங்கன்னாக்கா இப்ப பகவத்கீதையில பகவான் சொன்னதை கேட்ட பிறகு நாம இப்ப பக்தி பாதையில பாத்தீங்கன்னாக்கா ரொம்பவுமே நம்ம வந்து போக்கஸ்டா செல்லக்கூடிய மார்க்கம் நமக்கு கிடைத்திருக்கிறது. சோ நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னாக்கா பிகாஸ் ஆஃப் த டெண்டன்சி டு ஹியர் ஃப்ரம் அத்தாரிட்டிஸ் they also transcend the path of birth and death. அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஒரு அதாவது அத்தாரிட்டிஸ், அதாவது பாத்தீங்கன்னாக்கா இப்ப வந்து பிரபுபாதர் எல்லாம் சொல்லி வச்சுட்டு போயிருக்கார். சோ he is the highest authority. நம்ம இப்ப இஸ்கான் இதுலயே பாத்தீங்கன்னா he is the founder ஆச்சாரியா இல்லையா? சோ அவர் வந்து பாத்தீங்கன்னா உள்ளதை உள்ளபடி உணர்ந்து அந்த அதாவது பாத்தீங்கன்னாக்கா டிரான்ஸ்லேஷன்ல எல்லாமே டீடைல்டு அந்த சம்மரியில பாத்தீங்கன்னாக்கா பொருள் உரையில வந்து ரொம்ப அழகா வந்து பாத்தீங்கன்னாக்கா சொல்லி வச்சு போயிருக்கார். நாமளும் அதை படிச்சு அது எவ்வாறு உரைத்திருக்கிறாரோ அதே மாதிரிதான் நாமளும் அதை புரிஞ்சுண்டு வாசிக்கின்றோம் நம்ம. சோ அதனால வந்து பாத்தீங்கன்னாக்கா அவ்வாறு நம்ம வந்து த ஹையஸ்ட் அத்தாரிட்டிக்கு, அதாவது பாத்தீங்கன்னா அந்த குரு பரம்பரையில இருந்து கேட்கும் பொழுது நாம they also will transcend actually the path of birth and death. அதாவது பாத்தீங்கன்னாக்கா பிறப்பு இறப்பு என்னும் அந்த சக்கரத்திலிருந்து பாத்தீங்கன்னாக்கா நாமளும் வந்து பாத்தீங்கன்னாக்கா கடந்து விடுகின்றோம். சோ ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம வந்து அடுத்தவர்கள் சொல்லதால், அதாவது பாத்தீங்கன்னா ஒரு ஹையஸ்ட் அத்தாரிட்டி கிட்ட இருந்து கேட்கும்போது பாத்தீங்கன்னாக்கா நாம வந்து வழிபாட்டு முறையை வந்து பிரயாணிக்க செய்கின்றோம், அதுல இருந்து முன்னேறி செல்கின்றோம். சோ அவ்வாறு நாம வந்து கேட்ட பிறகு பாத்தீங்கன்னாக்கா மீண்டும் வந்து இந்த அப்படிப்பட்டவர்களுக்கு பாத்தீங்கன்னாக்கா இந்த பிரபஞ்சத்துல வந்து பிறப்பு இறப்பு என்னும் அந்த சக்கரத்துல இருந்து அவர்களுக்கு விமோக்ஷனமும் கிடைக்கின்றது. நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னாக்கா 27ல இருந்து 35 ஸ்லோகம் வரைக்குமே ஞான சக்ஷுஷா, த விஷன் ஆஃப் நாலேஜ் ஆக்சுவலி. ஸோ ஞான சக்ஷுஷா அப்படின்னா என்ன அப்படின்னாக்கா ஒன் ஹூ கேன் see the super soul, living entities, material nature in their proper perspective and sees through the eaves of knowledge. அதாவது பாத்தீங்கன்னாக்கா பகவான் என்ன நிலை, நாம எந்த நிலை, இந்த பொருள் உலகம் எந்த நிலை அப்படின்றது எல்லாமே அந்த உள்ளபடி காணக்கூடிய அந்த மன பக்குவம் ஞானத்தை, அதாவது பாத்தீங்கன்னா திவ்யமான அந்த ஞானத்தை பெற்றவர்கள் பாத்தீங்கன்னாக்கா இவர்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா பிரம்ம நிலை அல்லது பாத்தீங்கன்னாக்கா சுத்த சத்துவ நிலையை அடைந்திருப்பார்கள். அவர்களால் வந்து நமக்கும் பகவானுக்கும் இருக்கக்கூடிய சம்பந்தம் என்ன, இந்த உடல் என்ன, இந்த உடலோடு ஒட்டியிருக்கக்கூடிய இந்த ஆன்மாவுடைய கேரக்டரிஸ்டிக்ஸ் என்ன, இதற்கும் அந்த பகவானுக்கும் இருக்கக்கூடிய சம்பந்தத்தை நாம் ஏற்படுத்தி கொள்ளும் போது இந்த ப்ராப்பர் பர்ஸ்பெக்டிவ், அதாவது பாத்தீங்கன்னாக்கா அதை வந்து நம்ம அதை நோக்கக்கூடிய அந்த இது வந்து பாத்தீங்கன்னா பார்வை வந்து பாத்தீங்கன்னாக்கா ப்ராப்பரா இருக்கிறது, அதாவது பாத்தீங்கன்னாக்கா கரெக்டான நோக்கத்தோட பாக்குறது. ஸோ நம்மளுடைய கற்பனைக்கேற்றவாறு அதை புரிந்து கொள்வது கிடையாது. ஸோ அந்த மாதிரி பார்க்கக்கூடிய அந்த சக்ஷுஷா என்றால் பார்வை ஆக்சுவலி ஞானத்தின் கண்களால் வந்து பார்க்கக்கூடியதுதான் வந்து பாத்தீங்கன்னாக்கா பகவானை அந்த எந்த மாதிரி பார்க்கிற, அதாவது அவருடைய திவ்ய தரிசனத்தை காணக்கூடிய தகுதி, அதே மாதிரி ஆத்ம ரூபத்தை காணக்கூடிய தகுதி, இந்த உடல் வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த பூமிக்கு சம்பந்தப்பட்டது, இப்படி பாத்தீங்கன்னாக்கா இந்த ஸ்தூல உடல் சூக்ஷ்ம உடல் இதை எல்லாவற்றையுமே நன்றாக வந்து உள்ளபடி காணக்கூடிய அந்த உணர்வு வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த உயிர்வாழிக்கு உண்டு. சோ ஞானத்தினுடைய கண்களால வந்து பாத்தீங்கன்னாக்கா பார்க்கக்கூடிய தன்மைதான் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஞான சக்ஷுஷா அப்படின்னு சொல்லுவாங்க. எஸ் 27 வாசிக் மாதாஜி. யாவத் சஞ்சாயதே கிஞ்சித் சத்வம் ஸ்தாவர ஜங்கமம் க்ஷேத்ர க்ஷேத்ரஜ்ய சம்யோகாத் தத்வித்தி பரதர்ஷப.
எஸ், நாம் இந்த கண்களால பார்க்கக்கூடிய எல்லாமே இந்த பிரபஞ்சத்துல பாத்தீங்கன்னாக்கா அசைவன மற்றும் அசையாதவை இரண்டுமே பாத்தீங்கன்னாக்கா இது எதனால் ஆனது என்றால் பாத்தீங்கன்னா காம்பினேஷன் ஆஃப் தி ஸ்பிரிட் அண்ட் சோல். அதாவது பாத்தீங்கன்னா ஸ்பிரிட் அண்ட் த மேட்டர். அதாவது பாத்தீங்கன்னாக்கா இந்த ஆத்மாவும் உடலும் சம்பந்தப்பட்டது. த ஃபீல்ட் ஆஃப் ஆக்டிவிட்டிஸ்னாக்கா அது உடல், இந்த பாடி அப்படின்னு சொல்றோம் நம்ம. நோயர் ஆஃப் த ஃபீல்ட் யாருன்னா அந்த களத்திற்கு உரிமையாளனாக இருக்கக்கூடிய அந்த ஆத்மா, ஜீவாத்மா. சோ இந்த இரண்டனுடைய கலவையால தான் இந்த உயிர் வாழி பாத்தீங்கன்னாக்கா இந்த பிரபஞ்சத்தில் படைக்கப்பட்டிருக்கின்றது என்பதை நாம புரிந்து கொள்கின்றோம். So spiritually realized person can distinguish between spirit matter in all circumstances. இதுதான் நம்மளுடைய மெட்டீரியல் வேர்ல்ட், அதாவது ஒரு ஜெயில் தான் நாம் இருக்கிறதே. இட் இஸ் a prison. நம்ம வாழக்கூடிய வாழ்க்கையே ஒரு பாத்தீங்கன்னாக்கா ஒரு சிறைச்சாலை தான். அந்த சிறைச்சாலைக்குள்ள பாத்தீங்கன்னாக்கா அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆபீசர்ஸ் கூட இருப்பாங்க இல்லையா? சோ அதாவது காவலர்களும் இருப்பார்கள், அதே மாதிரி தவறு இழைத்தவர்களும் இருப்பார்கள். நாம் எல்லாருமே தவறி இந்த லோகத்துல இருக்கக்கூடிய கைதிகள் தான். அதே மாதிரி நம்மள பாத்தீங்கன்னாக்கா ரட்சிப்பதற்கும் நம்மளுக்கு எல்லாம் பாத்தீங்கன்னாக்கா சப்போர்ட்டிவா இருக்கிறதுக்கு உணவு இதெல்லாம் வழங்குறதுக்கு பகவான் தேவர்களை படைத்திருக்கார். சோ அதுக்கு அந்த ஜெயிலுக்கே பெரிய, அதாவது அந்த ஜெயிலுடைய உரிமையாளராக இருக்கக்கூடியவர் பாத்தீங்கன்னாக்கா நம்ம பரமாத்மா. சோ இத்தனையுமே மூவிங் அண்ட் நான் மூவிங். நாம் எல்லாரும் மூவிங், மரம் செடி கொடிகள் எல்லாம் நான் மூவிங். வாட் எவர் யூ சி எக்ஸிஸ்டன்ஸ், இங்க பார்க்கக்கூடியது எல்லாமே இட்ஸ் a combination of the field of activities and the knower of the field. அதாவது இந்த களத்தை அறிபவன் யார்? க்ஷேத்ரஜ்ஞன். அதே மாதிரி க்ஷேத்திரம் பாத்தீங்கன்னா ஆஃப் ஆக்டிவிட்டிஸ் அப்படின்னு சொல்றது ஆக்சுவலி. சோ எந்த களத்தில் பாத்தீங்கன்னாக்கா செயல்பாடுகள் நடக்கின்றதோ அதை தான் பாத்தீங்கன்னாக்கா ஃபீல்ட் ஆஃப் ஆக்டிவிட்டிஸ் சொல்வோம். அது வேற எதுவும் கிடையாது, இந்த உடல் தான். சோ இந்த ரெண்டு காம்பினேஷன்ல தான் பாத்தீங்கன்னாக்கா இந்த உடல் இந்த பிரபஞ்சத்துல வாழ்கின்றது. சோ இது நம்ம ஒரு சிறைச்சாலையில இருக்கும், துக்காலயத்துல இருக்கும். இங்கிருந்து நாம கண்டிப்பாக விடுதலை அடைய வேண்டும். ஆனா அதுக்கான மார்க்கம் பகவானிடத்தில் போகக்கூடிய அந்த பக்தி சுபாவத்தை நாம பெருக்கி வளர்த்து கொள்ளும் பொழுது மட்டுமே நம்மளால செல்ல முடியும். S28 வாசிங்க மாதாஜி. சமம் சர்வேஷு பூதேஷு திஷ்டந்தம் பரமேஸ்வரம் வினஷ்யத்வ வினஷ்யந்தம் ச பஷ்யதி ச பஷ்யதி. Yes. One who sees the super soul accompanying the individual soul in all the bodies and who understands that neither the soul nor the super soul is ever destroyed actually sees. அதாவது பாத்தீங்கன்னாக்கா உள்ளதை உள்ளபடி காணக்கூடிய மனப்பக்குவம் யாருக்கு இருக்கும் என்றால் இந்த உடலில் பாத்தீங்கன்னாக்கா ஆன்மாவும், அதாவது ஜீவாத்மாவும் பரமாத்மாவும் பாத்தீங்கன்னாக்கா ஒவ்வொருவருடைய ஹிருதயத்திலுமே இருவருமே இருக்கிறார்கள் என்று யார் ஒருவர் அதை உணர்கிறார்களோ and who understand neither பாத்தீங்கன்னாக்கா அதாவது ஆத்மாவும் பரமாத்மாவும் எப்பொழுதுமே அழிவது கிடையாது அப்படிங்கிற அந்த ஞானத்தை யார் ஒருவர் புரிந்து கொள்ளிருக்கிறார்களோ அவர்களே உள்ளதை உள்ளபடி காணக்கூடிய அந்த மனப்பக்குவத்தை அடைகிறார்கள். சோ அந்த ஞானத்தை அவர்கள் பெறுகிறார்கள். So one who sees the indestructible super soul always accompanying the indestructible. Indestructible means அழிவற்ற பரமாத்மாவும் அழிவற்ற ஜீவாத்மாவும் எல்லா உடல்களில் இருப்பதை பாத்தீங்கன்னாக்கா இஸ் த ஆக்சுவல் சியர். உள்ளதை உள்ளபடி காணக்கூடியவர் அப்படிங்கிறது அர்த்தம். சோ ஹூ இஸ் த மேன் இன் ரியல் நாலேஜ், அதாவது மனிதன் என்பவன் யார்? ஹவு சச் விஷன் இஸ் பாசிபிள், அதாவது பாத்தீங்கன்னாக்கா மனிதன் என்பவன் யார்? ஒன் ஹூ கேன் சி த்ரீ திங்ஸ் இன் த ப்ராப்பர் பர்ஸ்பெக்டிவ். அதாவது பாத்தீங்கன்னா மூன்றை பாத்தீங்கன்னாக்கா உள்ளபடி காணக்கூடிய அந்த மனப்பக்குவம் உடையவரே பாத்தீங்கன்னாக்கா ஒரு உயிர் வாழி ஆகின்றான். அது என்னன்னாக்கா இந்த மேட்டரா இருக்கக்கூடிய இந்த பாடி, அதே மாதிரி பாத்தீங்கன்னாக்கா இந்த உடலுக்கு உரிமையாளராக இருக்கக்கூடிய அந்த க்ஷேத்ரஜ்ஞன், அதே மாதிரி இரண்டாவது உரிமையாளராக இருக்கக்கூடிய பாத்தீங்கன்னாக்கா the super soul which is who is the friend of the soul, அதாவது பாத்தீங்கன்னாக்கா பரமாத்மா. so how such vision is possible, எவ்வாறு நம்மளால் அதை காண முடியும்? அந்த மாதிரி ஒரு நோக்கு, அந்த மாதிரி ஒரு பார்வையே நமக்கு எப்படி கிடைக்கும் அப்படிங்கிறது பார்த்தாக்கா by good association with real knower of spiritual subjects. அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஒரு குரு கிட்ட தான் நம்ம இதெல்லாமே பெற முடியும். த குட் அசோசியேஷன், நல்ல அசோசியேஷன்ல நாம் இருக்கணும். சோ அந்த நல்ல அசோசியேஷன் யாராக இருக்கணும்னாக்கா த ரியல் நோயர், அதாவது உண்மையை உணர்ந்த
அதாவது யாதே ஆஃப் த ஸ்பிரிச்சுவல் சப்ஜெக்ட்ஸ், ஆன்மீக சம்பந்தப்பட்ட இதை எல்லாமே புரிந்து கொண்டவர், அதை உணர்ந்தவர், அவரிடத்தில் நம்மளுடைய அதாவது சம்பந்தம், அதாவது ரிலேஷன்ஷிப் இருந்தா மட்டுமே நம்மளால இதை எல்லாமே புரியும். அதாவது ஒரு குருனுடைய அனுகிரகம் என்பது நமக்கு தேவை. எஸ் 29 வாசிங்க மாதாஜி. சமம் பஷ்யன் ஹி சர்வத்ர சமவஸ்திதம் ஈஸ்வரம் நஹி நஸ்யாத்மனாத்மானம் ததோ யாதி பராங்கதிம். I think 28 சதம் சமம் சர்வஷு பூதேஷு. இதுதான் மாதாஜி 29 கரெக்டா வாசிங்களா? இப்போ 29 பிரகிருத்யைஷ கர்மாணி கிரியமானானி சர்வசஹாய பஷ்யதி ததாத்மான கர்த்தாரஸ்ய பஷ்யதி. அது 29 ஆண்டி. அதுக்கு முன்னாடில இருந்து ஒண்ணா வாசின்னு வரீங்க. Actually 29 வாசிங்க மாதாஜி. இதுல ஸ்லோகம் இல்ல, அதனாலதான் எனக்கு தெரியல. 29 அதான் படிச்சோம் மாதாஜி. ஓகே. சமம் பஷ்யந்தி சர்வத்ர சமவஸ்திதம் ஈஸ்வரம் நஹி நஸ்யாத்மனாத்மானம் ததோ யாதி பராங்கதிம். அது 28. எதுக்கு கன்ஃபியூஷன்? புக்ல பாத்துறேன் நான் ஒரு வாட்டி. 29 பிரகிருத்யைவ ச கர்மாணி கிரியமானானி சர்வசஹ. 29வது ஒரு 29 சமம் பஷ்யன் சர்வத்ர அதான் மாதாஜி 29 தான் படிக்க சொன்னாங்க. 28 29 ரெண்டுமே சமம்னு தான் 30 தான் மாதாஜி. பிரகிருத்யைவ ச கர்மாணி 30 தான் அதுல வரும். ஒரு நிமிஷம் நானே பாத்துறேன். இது அந்த புக்ல சம பஷ்யன் ஹி சர்வத்ர சமவஸ்திதம் ஈஸ்வரம். அதுதான் 29 கொடுத்திருக்குமா புக்ல. பிரகிருத்யைவ ச கர்மாணி கிரியமானானி சர்வஷஹ, அது 30th ஸ்லோகமா கொடுத்திருக்காங்க மாதாஜி. ஆமா மாதாஜி, அப்படிதான் கொடுத்திருக்காங்க. அப்படின்னா இதுக்கு முன்னாடி இருந்த ஸ்லோகம் வந்து பாத்தீங்கன்னாக்கா சமம் சர்வஷ பூதேஷ், அது வேற. ஐ திங்க் திஸ் இஸ் நாட் பூதேஷ். சரம் சமம் பஷ்யன் ஹி சர்வத்ர சமவஸ்திதம் ஈஸ்வரம் நாஹின சத்யாஸ்மனாத்மனம் ததோ யாதி பராம் கதிம். அதுதான் வந்து 29th ஸ்லோகம் ஆக்சுவலி. ஓகே, இதுல ஸ்லோகங்கள் ஒரு ஸ்லைட்ல ஸ்லோகம் கொடுத்திருக்காங்க, ஒரு ஸ்லைட்ல ஸ்லோகம் இல்ல. So one who sees the super soul in every living being. இப்ப நீங்க வாசிச்சது நீங்க நெக்ஸ்ட் வாசிங்க மாதாஜி. So one who sees the super soul is in every living being. அதாவது எல்லா உயிர்வாழிகளிலுமே பகவான் இருக்கின்றார், அந்த பரமாத்மா குடிக்கொண்டிருக்கின்றார் என்று யார் ஒருவர் வந்து அதை வந்து உணர்ந்து பார்க்க முடிகின்றதோ, and equal and living being and equal everywhere does not degrade himself by his mind. அதாவது பாத்தீங்கன்னாக்கா எல்லாவற்றிலுமே வந்து காணக்கூடிய அத்தகைய மனப்பக்குவம் உடையவர் பாத்தீங்கன்னாக்கா தன் மனதால் எப்பொழுதுமே இழிவுபடுத்தி கொள்வதில்லை. thus he approaches the transcendental destination. அப்படிப்பட்டவர் பாத்தீங்கன்னாக்கா உயர்வான அந்த ஆன்மீக அதாவது பாத்தீங்கன்னா இலக்கை வந்து அடைகின்றார். சோ அதுதான் வந்து இந்த ஸ்லோகத்துல வந்து சொல்லப்பட்டிருக்கு. சோ அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஆக்சுவல் சியர், அதாவது உள்ளது உள்ளபடி காணக்கூடியவர், does not degrade himself by pursuing selfish desires of the mind. அதாவது பாத்தீங்கன்னாக்கா அதாவது நம்ம வந்து they will never degrade themselves. தங்களை தாங்கள் எப்பொழுதுமே தாழ்த்தி கொள்ள மாட்டார்கள். ஏனென்றால் ஹிருதயத்துல வந்து பரமாத்மா உட்கார்ந்திருக்கார் அப்படிங்கிற அந்த இது இருக்கு, அவங்களுக்கு தெரியும். What is the current situation of the living entity? One has situated himself differently than in the spiritual world. What is the role of the mind? மனதனுடைய அதனுடைய பங்கு என்ன? When the mind turns to the super soul, one becomes advanced. அதாவது பாத்தீங்கன்னாக்கா மனது வந்து பரமாத்மா நிலையில என்ன அந்த சுபாவம் இருக்கோ அந்த நிலையை அது வந்து பாத்தீங்கன்னா அதனை நோக்கி அவர்கள் செல்லும் பொழுது, அதாவது நிர்குணத்தன்மை, சோ இந்த மாதிரி தெய்வீக தன்மைகள் இருக்கக்கூடிய அந்த இயல்புகள்ல வந்து அவர்கள் விருதி செய்து கொண்டு போகும்பொழுது பாத்தீங்கன்னாக்கா then he approaches the transcendental destination. அந்த ஆழ்நிலையான இறுதி இலக்கை வந்து பாத்தீங்கன்னாக்கா அவர்கள் அடைகிறார்கள். அவர்களே பாத்தீங்கன்னாக்கா உள்ளதை உள்ளபடி உணர்கின்றார்கள்.
So what is the role of mind? Mind is generally addicted to sense gratification. இயல்பாகவே பாத்தீங்கன்னாக்கா புலன் நுகர்ச்சி செயல்கள் தான் எப்பொழுதுமே பாத்தீங்கன்னாக்கா மனது அடிக்ஷனா இருக்கும், which binds the that is the living entity in the material world. So நம்மள வந்து எல்லியன்னா இது வந்து living entity, அதாவது ஒரு உயிர் வாழியை மீண்டும் மீண்டும் இந்த பௌதீக பந்தத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா கட்டுக்குள்ளே வைக்கிறது வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த மனசுதான். ஏனென்றால் புலன் நுகர்ச்சி செயல்களால். ஆனால் அவ்வாறு அதுல இருந்து பாத்தீங்கன்னாக்கா வெளியே வந்தவங்க பாத்தீங்கன்னாக்கா ஆல்வேஸ் when the mind turns to the super soul, one becomes advanced. பகவானை இப்ப வந்து பாத்தீங்கன்னாக்கா இப்படி பார்க்கும் பொழுது இது சூப்பர் சோல், இது சோல், இவரை பார்த்து நமஸ்காரத்துக்கு வந்து இது தெரிஞ்சிடுச்சுனாக்கா ஆட்டோமேட்டிக்கலி இவருடைய வாழ்க்கையே பாத்தீங்கன்னாக்கா ஆன்மீகத்துல வந்து போகும். ஆனா நமக்கு பின்னாடியே பகவான் இருக்காருன்றதை திரும்பியே பார்க்காது இருக்கும் பொழுது இந்த ஆன்மா வந்து பாத்தீங்கன்னாக்கா உன்னத நிலை அடைவது கிடையாது. சோ எப்பொழுதுமே பாத்தீங்கன்னாக்கா அது இந்த உலகத்துல வந்து திரும்பி திரும்பி வரக்கூடிய அந்த மார்க்கத்தில் தான் இருக்கும். எஸ், 30th ஸ்லோகம் இப்ப வாசிங்க மாதாஜி. பிரகிருத்யைவ கர்மாணி. எஸ் வாசிங்க. பிரகிருத்யைச்ச கர்மாணி क्रियमाणानि सर्वचः य पश्यति तदात्मानं अकर्तार स पश्यति. Yes, one who can see that all activities are performed by the body. எல்லா செயல்களுமே இந்த ஸ்தூலம் சூக்ஷ்ம உடலால தான் செய்யப்படுகின்றது. அதாவது மெட்டீரியலிஸ்டிக் entities தான் இந்த செயலே செய்கின்றது. and which is created of the material nature. அதாவது 24 பண்புகளால் ஆனது தான் இந்த சூக்ஷ்மமும் ஸ்தூல உடலும். இவையால தான் இந்த செயல்பாடுகள் கர்மங்கள் எல்லாம் விளைகின்றன. and sees that self does nothing actually sees. அதாவது பாத்தீங்கன்னாக்கா உண்மையிலே ஆன்மா எதுவும் செயல்படுவதில்லை. அதாவது அது வெறுமனே ஆக்டிவா இருக்கு, பரமாத்மா அதோட வந்து ஒட்டின்னு இருக்கிறதுனால. அதை தவிர்த்து ஆத்மா எந்த செயலிலுமே அது ஈடுபடுவது கிடையாது. அப்படி அந்த ஒரு உண்மையை யார் ஒருவர் புரிந்து கொள்கின்றாரோ அவர்கள் பாத்தீங்கன்னாக்கா உள்ளதை உள்ளபடி உணர்கிறார்கள் அப்படிங்கறது வந்து சொல்லியிருக்காங்க. யாரும் பேசாதீங்க, பேக்ரவுண்ட்ல பேசும்போது it is disturbing others also. So please don't speak. Actually I'm requesting all. So 31st slogam vasinga mataji. यदा बोध पृथक् भावम् एकस्थमनुपश्यति तत एव च विस्तारं ब्रह्म सम्पद्यते तथा. Yes. So பாத்தீங்கன்னாக்கா when a sensible man sees to see different entities due to different material bodies, எல்லாருடைய ஹிருதயங்களிலுமே ஜீவாத்மா இருக்கின்றது இல்லையா? அந்த ஜீவாத்மாவுடைய ரூபம் பாத்தீங்கன்னாக்கா ஒன்றாக தான் இருக்கும், அதுல எந்த வித்தியாசமும் கிடையாது. ஆக்சுவலி அந்த ரூபத்துல ஆத்ம ரூபத்துல எந்த வித்தியாசமே கிடையாது. வெவ்வேறு உடல்கள்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா வெவ்வேறு ஜீவாத்மாக்கள் குறுகி கொண்டிருக்கின்றன. அவை எல்லாம் நித்தியமானதுதான், பகவானிடத்திலிருந்து பிரிந்து வந்த பின்ன பகுதிகள் தான் என்று யார் ஒருவர் உணர்கின்றாரோ and sees how beings are expanded everywhere, எல்லா இடங்களிலுமே இந்த உயிர் வாழிகள் எவ்வாறு பரவி இருக்கின்றதோ he attains to the Brahman conception. அதாவது அப்படிப்பட்டவன் பாத்தீங்கன்னாக்கா அவன் பிரம்ம நிலையை அடைகின்றான். சோ இந்த விரிவங்கங்கள் எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா ஒரு உயிர் வாழி பாத்தீங்கன்னாக்கா ஃபர்ஸ்ட் பிறக்கும் பொழுது எவ்வாறு வந்து சிறு சிறு அதாவது ஸ்பீஷீஸா இருந்துட்டு அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் அதாவது மரம் செடி கொடியா இருந்து அது மாதிரி பல்வேறு பிறவிகள் எல்லாம் எடுத்து அதுக்கப்புறம் தான் ஒரு மனித பிறவி எடுக்கக்கூடிய அந்த பாக்கியம் கிடைத்து அந்த மனித பிறவியிலும் பாத்தீங்கன்னாக்கா பல்வேறு பிறவிகள் எடுத்து தேவர்களை எல்லாம் வணங்கி அதுக்கப்புறம் தான் பகவானை சேவிக்கக்கூடிய அந்த பாக்கியத்தை அவன் பெறுகின்றான். சோ இந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னாக்கா அவனுடைய இந்த ஞானத்தை வந்து அந்த அளவுக்கு அவனுக்கு புரிந்து கொள்ளக்கூடிய பக்குவம் வரும் பொழுது அவன் வந்து பிரம்ம நிலையை அடைகின்றான். சோ நேச்சர் பாத்தீங்கன்னாக்கா இந்த இயற்கை இந்த என்ஜாயர் வந்து பாத்தீங்கன்னாக்கா பரமாத்மா, அதே மாதிரி உணர்வு என்பது பாத்தீங்கன்னாக்கா அந்த உயிர். சோ விஷன் ஆஃப் த ஆக்சுவல் சியர், அதாவது உள்ளதை உள்ளபடி காணக்கூடிய ஒரு பக்குவமான நிலையுடைய மனிதருடைய அவருடைய நோக்கம் என்னவாக இருக்கும், விஷன் என்னவாக இருக்கும்ன்றது பாக்குறோம். இந்த விஷன் ஆஃப் ஆக்சுவல் சியர் பாத்தீங்கன்னாக்கா ஆல் ஆக்டிவிட்டிஸ் ஆர் பர்ஃபார்ம்டு பை த பாடி விச் இஸ் கிரியேட்டட் பை த மெட்டீரியல் நேச்சர். எல்லா செயல்களுமே செய்வது இந்த ஸ்தூல சூக்ஷ்ம உடல் தான், ஆத்மா எதுவும் செய்வதில்லை என்பதில் அவனுக்கு நன்றாக தெரியும். The self does nothing.
அப்படிங்கறத வந்து நன்னா தெரியும். இன்னொன்னு when he attains the Brahman conception, அதாவது பிரம்ம நிலையை அடையும் பொழுது the purified consciousness can thus develop Krishna consciousness. அதாவது தூய்மை இந்த செல்ஃப் ரியலைசேஷன் தன்னுணர்வு பாதையில் அவர் வந்து திளைக்கும் பொழுது தான் யார் என்ற அந்த ஆத்ம ரூபத்தை அவர்கள் வந்து புரிந்து கொள்ளும் பொழுது அவர்கள் பக்தி பாதையில் பாத்தீங்கன்னாக்கா முன்னேறி செல்கிறார்கள். சோ அப்படிப்பட்டவர்கள் பாத்தீங்கன்னாக்கா ceases to see the different entities due to different material bodies. அந்த பிரம்ம நிலையை அடையும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா வெவ்வேறு உயிர்வாழ்கள் இருக்கக்கூடிய உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய ஆத்ம ரூபம் பாத்தீங்கன்னாக்கா அது வந்து டிஃப்ரெண்டா இருக்கிறது கிடையாது, எல்லாமே ஒன்றுதான் அப்படிங்கறத வந்து பாத்தீங்கன்னாக்கா புரிந்து கொள்வது. சீசஸ் மீன்ஸ் டிஸ்கண்டினியூ. எல்லா ஆத்ம ரூபமும் ஒன்றுதான், ஆத்மா அவனுடைய அந்த உருவ அமைப்பு எல்லாமே ஒரே போலதான் இருக்கும். என்னுடைய உடலுக்குள்ள இருக்கக்கூடிய ஆத்ம ரூபமும் உங்களுடைய உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய ஆத்ம ரூபமும் ஒரே மாதிரியானது. ஆனால் இதுல இருக்கக்கூடிய வேறுபாடு என்னன்னா இந்த சூக்ஷ்மமும் ஸ்தூலமும் மட்டும்தான் வேறாக இருக்கும். thus the absence of any material differentiation because of the different bodies. இல்லையா? அதாவது பாத்தீங்கன்னாக்கா சில பண்பாடு, அதாவது பாத்தீங்கன்னாக்கா பண்புகள் எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான குணாதிசயங்கள் இருக்கு. அதற்கேற்றவாறு அவருடைய இயல்புகள் எல்லாம் வெவ்வேறு தன்மையாக இருக்கின்றது. சத்துவத்தில் இருக்கிறவங்க ரொம்ப சாந்தமா இருப்பாங்க, ரஜோகுல இருக்கிறவங்க பாத்தீங்கன்னாக்கா கோபமாகவும் பொறாமை பிடித்தவர்களாகவும் இருப்பார்கள். தாம்சிக் நேச்சர்ல இருக்கிறவங்க பாத்தீங்கன்னா அவர்களுடைய செயல்பாடு பாத்தீங்கன்னாக்கா எப்பொழுதுமே வந்து தூக்கம் சோம்பேறித்தனம் இதுலதான் அவங்களுடைய இருக்கும். அதனால அவங்களுடைய இயல்புகள் எல்லாமே பாத்தீங்கன்னா அவங்க எப்படி பிஹேவ் பண்றாங்க எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா வெவ்வேறு இதுல இருக்கும். அது எல்லாமே பிகாஸ் ஆஃப் த நம்மளுடைய கர்மங்களினால் இந்த சூக்ஷ்ம ஸ்தூல உடலை நாம பெற்றிருக்கின்றோம். அதற்கேற்றவாறு நாம வந்து பாத்தீங்கன்னாக்கா we are all, அதாவது நம்மளுடைய சுபாவத்தை வந்து நாம வெளிப்படுத்துகின்றோம். he sees how the beings are expanded everywhere. சோ அதாவது பிரம்ம நிலையை வந்து கண்டிருப்பவர்கள் எல்லா இடங்களிலுமே எவ்வாறு இந்த உயிர் வாழினுடைய வாழ்க்கை நிலை வந்து பாத்தீங்கன்னாக்கா எக்ஸ்பேண்டட் எவ்ரிவேர், எவ்வாறு அதனுடைய நெக்ஸ்ட் ஜென்மம் எப்படி அமையும். சோ இதெல்லாமே வந்து நாம செய்யக்கூடிய செயல்கள் கர்மங்கள் நற்கர்மங்களா இல்லை கெட்ட கர்மங்களா, இதனுடைய பாவம் புண்ணியம் பற்றி என்ன, இது எல்லாத்தையுமே உணரக்கூடிய பக்குவம் வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த பிரம்ம நிலையை கண்டவர்களுக்கு இருக்கும். எஸ் 32 வாசிங் மாதாஜி. அநாதித்வா நிர்குணத்வாத் பரமாத்மாயமோயயஹ சரீரஸ்தோபி கௌந்தேய ந கரோதி ந லப்யதே. எஸ், அதாவது பாத்தீங்கன்னாக்கா தோஸ் வித் தி விஷன் ஆஃப் எட்டர்னிட்டி, அதாவது பாத்தீங்கன்னாக்கா திவ்யமான அந்த பார்வை. எட்டர்னிட்டி மீன்ஸ் நித்தியமான அந்த இது பார்வை, அதாவது பாத்தீங்கன்னாக்கா அது தெய்வீகமான பார்வையை சொல்லப்படுவது. கேன் see that the imperishable soul is transcendental, அதாவது நித்தியமான அந்த ஆத்மா அழிவற்ற அந்த ஆத்மா பாத்தீங்கன்னாக்கா ஆழ்நிலையானது நித்தியமானது மூன்று குணங்களுக்கும் அப்பாற்பட்டது என்பதை அவனால வந்து உணர முடியும். despite contact with the material body, அது அந்த ஆத்மா இந்த உடலோடு ஒட்டின் இருந்தாலுமே the soul neither does anything nor is entangled, இந்த ஆத்மா ஒன்றும் செய்வதும் இல்லை, அந்த ஆத்மாவுக்கு எந்த விதமான பந்தங்களும் ஏற்படுவதும் இல்லை, எந்த கர்மத்தினுடைய விளைவுகளும் பாத்தீங்கன்னாக்கா அந்த ஆத்மாவோட ஒட்டுறதும் கிடையாது. ஏனென்றால் அவன் விடுதலை அடைந்த நிலையில் இருக்கின்றான். பிரம்ம நிலை என்பது பாத்தீங்கன்னாக்கா ஒருவர் கட்டுண்ட வாழ்வில் இருந்து விடுதலை அடைந்த நிலைதான் பிரம்ம நிலை. அந்த நிலைக்கு போகும் பொழுது அவன் லிபரேட்டட் சோலா ஆயிருப்பான். அப்படிப்பட்டவனுக்கு எந்த கர்ம பந்தனங்களுமே அவனோட ஒட்டிக்காது. ஏனென்றால் அவன் அனைத்துமே பகவானுடைய அவருடைய கைங்கரியமா நினைச்சு செஞ்சிருவான். அது அவனுக்குன்னு விதிக்கப்பட்ட கடமை. இந்த பௌதிக உலகத்துல அவன் செஞ்சுட்டே இருந்தா கூட அந்த கர்மங்களுக்கு அவன் சம்பந்தத்தை வந்து ஏற்படுத்தி கொள்ள மாட்டான். ஏனென்றால் அதன் மேல அதாவது ஈர்ப்போ இல்லை வெறுப்போ எதுவுமே இருக்காது. ஒரு வெறுமனே ஒரு பாத்தீங்கன்னாக்கா ஒரு கருவியாக ஆகி அவனுடைய கடமைகளை அவன் செவ்வனே செய்வான். சோ நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா 33 வாசிங்க மாதாஜி. யதா சர்வகதம் சம்சாத ஆகாசம் நோபலிப்யதே சர்வத்ராவஸ்திதோ தேஹே ததாத்மா நோபலிப்யதே. எஸ், முந்தைய ஸ்லோகத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு விடுதலை அடைந்த ஆத்மா அவனுடைய நிலை
பற்றி நம்ம சொன்னோம் இல்லையா? அது எவ்வாறு ஒப்பிடப்பட்டிருக்கின்றது என்றால் ஒரு ஓமையோட எவ்வாறு ஆகாயம் பாத்தீங்கன்னாக்கா கடலோட, அதாவது இந்த இயற்கை பாத்தீங்க இட் வில் நாட் மிக்ஸ் இல்லையா? ஆகாயம் எதனோடும் கலப்பதில்லை. நம்ம ஒரு கடலோரத்துல போய் நிற்கும் பொழுது அந்த ஆகாயமும் கடலும் ஒட்டின், அதாவது ஒண்ணு சேர்ந்தது போலதான் நமக்கு கண்களுக்கு தெரியும். ஆனா உண்மையிலே அது ஆகாயம் எப்பொழுதுமே எதனோடுமே கலப்பது கிடையாது. சோ ஆனா நம்ம பார்க்கக்கூடிய அந்த விஷன் பாத்தீங்கன்னாக்கா அது நம்மளோட ஒட்டின்னு இருக்கிற மாதிரிதான் இருக்கும். அதே மாதிரிதான் இந்த ஆத்மாவும், உடல் கொண்ட இந்த ஆத்மா இந்த உடல்ல பாத்தீங்கன்னாக்கா ஒட்டின்னு இருக்கு அவ்வளவுதானே தவிர, ஆனா அது எந்த ஒரு இதுலயுமே நம்ம பாக்குறதுக்கு ஒட்டின்னு இருக்கு. ஆனா உண்மையிலே அது எதனோடையுமே மிக்ஸ் ஆகுறதே கிடையாது. மிதந்துட்டு இருக்கிறது ஆக்சுவலி அந்த 5 விதமான வாயுக்கள்ல அபானா, உதானா, சமானா, பிராணா, தென் வயானா. சோ இந்த 5 விதமான வாயுக்கள்ல பாத்தீங்கன்னாக்கா இந்த ஆத்மா மிதந்துட்டு இருக்கு. சோ அது எப்பொழுதுமே இந்த உடலோட ஒட்டுறதே கிடையாது. ஆனா அது நம்ம உடலோட தான் தங்கி இருக்கின்றது என்பது நமக்கு தெரியும். அவ்வளவுதான். எஸ், நெக்ஸ்ட் ஸ்லோகம் 34 வாசிங்க மாதாஜி. யதா பிரகாஷயத் ஏக கிருஷ்ணம் லோகமிமம் ரவிஹி க்ஷேத்ரம் க்ஷேத்ரி ததா கிருஷ்ணம் பிரகாஷயதி பாரத. சோ அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஒரு சூரியன் எப்படி இந்த பிரபஞ்சத்தையே பாத்தீங்கன்னாக்கா ஒளிமயமாக்கின்றானோ அந்த ஒரு ஆத்மா இந்த உடல் முழுவதுமே தன்னுடைய உணர்வை பரப்பி இருக்கின்றான். அந்த உணர்வின் மூலியமா தான் நம்ம பரமாத்மா இருக்கார் அப்படிங்கறத நாம ரியலைஸ் பண்றோம். இந்த கான்சியஸ்னஸ் இஸ் த பரமாத்மா சுரூபம் அப்படிங்கறது நாம 9th and 10th சாப்டர்ல படிச்சிருக்கோம் இல்லையா? சோ இந்த உடல் முழுவதுமே பரவி இருக்கக்கூடிய அந்த உணர்வு பாத்தீங்கன்னாக்கா அவன் அது பாத்தீங்கன்னாக்கா சூரியனுடைய கதிர் எப்படி எல்லா இடத்துலயுமே பரவி அந்த பிரகாசத்தை உண்டு பண்ணுகின்றதோ அதே மாதிரிதான் அப்படிங்கறத நாம இங்கில இருந்து தெரிந்து கொள்கின்றோம். சோ எஸ் 35 வாசிங்க மாதாஜி. க்ஷேத்ர க்ஷேத்ரஜ்யோர் ஏவ மந்திரம் ஞான சக்ஷுஷோ பூத பிரகிருதி மோட்சம் ச ஏ விதுர்யாந்தி தே பரம். எஸ், ஞான சக்ஷுஷா. சக்ஷுனாலே நம்மளுடைய கண்கள், பார்வை. சோ அதாவது க்ஷேத்ர க்ஷேத்ரஜ்ஞயோர் ஏவம், க்ஷேத்திரமும் சரி, அதாவது உடலும் சரி, ஜீவாத்மாவும் சரி, அதாவது ஒன் ஹூ knowingly sees the difference between the body, அதாவது பாத்தீங்கன்னாக்கா அனந்தரம், அதாவது இந்த உடலுக்கும் ஆத்மாவுக்கும் இருக்கக்கூடிய அந்த டிஃபரன்ஸை பத்தி between the body and the owner of the body and can understand the process of liberation, விடுதலை அடையக்கூடிய அந்த தன்மையை பற்றி புரிந்து கொள்ளிருக்கிறானோ from the bondage, அதாவது கர்ம பந்தனத்திலிருந்து நாம விடுதலை அடையணும். அது என்னன்றதை புரிந்து கொண்ட ஒரு ஆத்மா also attains the supreme goal. அவர்களும் பாத்தீங்கன்னாக்கா பகவானுடைய திருப்பாதங்களை போய் சேருகிறார்கள். சோ இதுதான் seeing with the eyes of knowledge, அதாவது பாத்தீங்கன்னா ஞானம் என்னும் அந்த டிவைன் நேச்சர் நமக்கு இந்த ஞானத்தினால இந்த கண்களை நாம நம்மளுடைய பார்வையை நம்ம செலுத்தும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா சோ நாம the difference between the body and the knower of the body, இந்த உடலை அறிபவன் இந்த களத்தை அறிபவனுக்கும் இந்த களத்திற்கும் இருக்கக்கூடிய வித்தியாசத்தை நாம புரிந்து கொள்கின்றான். சோ அந்த நாலேஜ்ல பாத்தீங்கன்னாக்கா the process of liberation from the, அவனால் இந்த ஞானத்தை புரிந்து கொண்டதால் அவன் பாத்தீங்கன்னாக்கா விடுதலை அடையக்கூடிய மார்க்கத்தை பற்றியும் அவனால புரிந்து கொள்ள முடியும். எதிலிருந்து விடுதலை? கட்டுண்ட இந்த உலகத்திலிருந்து பாத்தீங்கன்னாக்கா அவன் அந்த ஆத்மாவனுடைய விடுதலை பற்றி அவனால புரிந்து கொள்ள முடியும். சோ இறுதியில பாத்தீங்கன்னாக்கா அவன் he attains the supreme goal, அதாவது பகவானுடைய திருநாட்டை போய் சேர்கின்றான். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே ஹரே. மாதாஜி நீங்க மியூட்ல இருக்கு. இவ்வளவு நேரம் நான் பேசுறது கேட்டுதா? கிளியரா கேட்டுச்சு மேம். இப்ப லாஸ்ட் ஒரு சென்டென்ஸ் தான் எல்லாமே கேட்டுச்சு மேம். ஹரே கிருஷ்ணா எல்லாம் சாண்டிங் கேட்டுச்சு. ஓகே, தேங்க் யூ. அத ரெக்கார்டிங் ஸ்டாப் பண்ணிட சொல்ல நான். ஓகே, நீங்க ஸ்டோரி சொல்றீங்களா? ஓகே சொல்லு. இல்ல ஸ்டோரி சொல்ல மேம், சொல்லிட்டேன். மிரிகாரி ஸ்டோரி அந்த பிக்சர் ஒண்டி காட்றேன் மேம். ஓகே. பிரேமா மாதாஜி நீங்க ஏதாவது சொல்றீங்களா? ஏதாவது ஆழ்வார் பத்தி சொன்னேன். இப்ப குலசேகர ஆழ்வார் பத்தி முதல்ல சொல்லிட்டு அதுக்கப்புறம் திருமங்கை ஆழ்வார் பத்தி கூட ஒரு வாட்டி ஒரு ஆழ்வார் பத்தி சொல்லுங்க மாதாஜி. ரெக்கார்டிங் ஸ்டாப் பண்ணிட்டா? ஓகே, ஸ்டாப் பண்ணிடு. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா.